லைவ் வருதா? லைவ் வருது மாதாஜி, லைவ் வருது. ஓகே ஓகே. லைவ் வருதா? லைவ் வருது மாதாஜி, லைவ் வருது. ஓகே ஓகே. லைவ் வருதா? ஒரு நிமிஷம். லைவ் வருது மாதாஜி, லைவ் வருது. ஓகே ஓகே. லைவ் வருதா? ஒரு நிமிஷம். லைவ் போகும்போது பேசினோம்னா எக்கோ வருது. மாதாஜி மைக் போட்டு பேசினா எக்கோ வரும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஆமா மாதாஜி. ஆமா பிரபு, கரெக்ட் தான். ஓகே, உங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்கிரீன் தெரியுதுல்ல? தெரியுது மாதாஜி, தெரியுது மாதாஜி, ஸ்கிரீன் தெரியுது. ஓகே. இப்ப இங்க கீழே இருக்கிறாங்க இல்லையா, இந்த படங்கள்லாம் வந்து நம்மளுடைய ஆச்சாரியர்கள் பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதா, அவங்களுடைய குரு வந்து சரஸ்வதி சித்தாந்த கோஸ்வாமிகள், அப்புறம் அவங்களுடைய குரு, இவங்களுடைய தந்தை தான் இவங்க பக்தி வினோத தாகூர், இவங்களுடைய குரு. இப்படி இந்த குரு ஆச்சாரியர்கள் எல்லாம் நம்ம வணங்கணுங்கிறதுக்காக தான் அங்க வந்து நம்மளுடைய டெம்பிள் இஸ்கான் பெங்களூர்ல இருக்குது. இதெல்லாம் அப்படியே இது அப்படியே அங்க இருக்கிறது தான். இதே போலதான் அங்க போய் பாத்தீங்கன்னா நேரா பார்த்தா கிடைக்கும். இவங்க தான் இந்த 6 கோஸ்வாமிகள். இதை பத்தி நம்ம டீட்டெயிலா வந்து லெவல் 3ல நம்ம படிக்க போறோம். இப்ப நீங்க சும்மா இதை பார்த்து வச்சுங்க. இந்த 6 கோஸ்வாமிகள் தான் இங்க வந்து ரொம்ப முக்கியமானவர்கள். அவங்களுடைய இதுதான் நம்ம வந்து இங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து சாப்டர் 1 and 2 அது சுருக்கத்தை யாராவது சொல்ல முடியுமா, என்ன படிச்சோம் அப்படிங்கிறத? ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லட்டுமா மாதாஜி? சொல்லுங்க சொல்லுங்க பிரபு. சாப்டர் 1ல வந்து நம்ம அர்ஜுன விஷாத யோகம், கிருஷ்ணர் வந்து சாங்கிய யோகம், புத்தி யோகம் சொல்றாரு. ஆரம்பத்துல வந்து முதல் ஸ்லோகமே பாத்தீங்கன்னா, தர்மக்ஷேத்திரே குருக்ஷேத்திரேன்னு சொல்லிட்டு திருதராஷ்டிரன் ஆரம்பிக்கிறாரு. அதாவது தர்மக்ஷேத்திரமான குருக்ஷேத்திரத்துல என்னுடைய பசங்களும் பாண்டவருடைய பசங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னு சஞ்சயனை பார்த்து கேட்கிறாரு. மன்னிக்கணும். சஞ்சயன் வந்து அதுக்கு அப்போ வந்து பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன நடக்கிறதுங்கிறத சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து ஒரு சமிக்ஞை கொடுக்கிறாரு. அதாவது என்னன்னாக்கா, தூக்கத்தை வென்றவன் அர்ஜுனன், அவன் வந்து யாருக்கும் பயப்படாதவன் அப்படிங்கும்போது அந்த வெற்றிநாதம் முழங்குது அப்படின்னு சொல்றது வந்து சொல்லும்போது திருதராஷ்டிரனுக்கு வந்து சமிக்ஞை கொடுக்கிறாரு. அதாவது பாண்டவர்கள் வந்து இந்த போர்ல ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறத. அர்ஜுனன் வந்து முதல்ல என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ணரை பார்த்து இந்த 2 படைக்கு நடுவுல தேரை போய் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணர் போய் அங்க நிறுத்துறாரு. நிறுத்தினோடனே இப்படி 2 பக்கமும் பார்க்கும்போது அவருடைய உறவினர்கள், மாமா, சித்தப்பா, அண்ணா, அதுக்கப்புறமா வந்து மாமனார், பேரன்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. அதை பார்க்கும்போது அவருக்கு வந்து அந்த பந்தத்துல கட்டுப்பட்டு அவர் வந்து இவங்களெல்லாம் எதுக்கு நான் வந்து கொல்லணும் அப்படிங்கிறாரு. அது மூலமா இந்த வீரர்கள்லாம் கொல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அவங்களுடைய குலம் எல்லாம் மாறி போகும். அதனால அந்த பாவத்துக்கு நான் வந்து ஆளாகக்கூடாது. அதனால இது வேண்டாம், இந்த போர் வேண்டாம், அதுக்கு பதிலா நான் வந்து பிச்சை எடுத்தாலும் நான் வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வில்ல வந்து காண்டிபத்தை போட்டுட்டு உக்காந்துடுறாரு. அப்போ கிருஷ்ணர் அங்கேருந்து தான் கிருஷ்ணர் தொடங்குறாரு. எப்படி உனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்மலமான ஒரு இது உனக்கு எப்படி உன் மனசுல வந்தது அர்ஜுனா? இது வந்து நீ வந்து அவங்கள கொல்றதா நீ நினைக்கிற, ஆனா அங்க இருக்கிறது எல்லாமே ஆத்மா. நீ கொன்னாலும் கொல்லாட்டாலும் அவங்க எல்லாரும் ஒரு நாளைக்கு இந்த உலகத்தை விட்டு போகக்கூடியவர்கள் தான். 2வது, ஆத்மாவை யாராலும் கொல்ல முடியாது. நீ வந்து வெறும் உடலை தான் வந்து அந்த ஆத்மாவுக்கு நீ வந்து விடுதலை கொடுக்குற இந்த பூலோகத்தை விட்டு போறதுக்கு. 2வது, இந்த வந்து இதுல வந்து உன்னுடைய கடமையும் இருக்கு. ஒரு சத்திரியனா உனக்கு வந்து ஒரு கடமை இருக்கு. நீ வந்து ஒரு பிராமண மாதிரி நீ பேசக்கூடாது. ஒரு சத்திரியனா உனக்கு ஒரு கடமை இருக்கு. அந்த கடமை வந்து தர்மத்துக்காக நீ போரிடணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து அவர் வந்து கேக்குறாரு, இது இந்த ஸ்தித பிரஜனா எப்படி இருக்கிறது அப்படின்னு கேக்குறாரு.
அப்போ அவர் சொல்றாரு, அவன் வந்து ஒருத்தன் வந்து உம் அஹ் அஹ் போ செயலை வந்து செயலுக்காக செய்யணும். அதுல வந்து இருக்கிற நன்மை தீமை சமமா இருக்கா, நன்மை தீமையை ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா வந்து இத வந்து நம்ம விளைவு என்ன வருங்கிறத எதிர்பார்க்காம சமமா நம்ம செய்யும் போதுதான் புத்தி நிலை பெறும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, இத வந்து நீ செஞ்சினாக்க உனக்கு வந்து ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கிடைக்கும். ஒண்ணு நீ வந்து இந்த போர்ல ஜெயிப்ப, இல்லைன்னா நீ வந்து சொர்க்கத்துக்கு போவ. போர்ல ஜெயிச்சுன்னா நீ வந்து இந்த ராஜ்யத்தை ஆள்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நீ போர்ல ஜெயிக்க முடியல அப்படின்னாக்க, நீ இறந்து போன அப்படின்னாக்க நீ சொர்க்கத்தடைவ. சோ எப்படி பார்த்தாலும் உனக்கு வந்து நன்மைதான், அதனால போர் புரி அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஊக்கம் கொடுத்து உத்திஷ்ட அர்ஜுனா அப்படின்னு சொல்லி சொல்றாரு மாதாஜி. இது எனக்கு தெரிஞ்சதான் சொன்னேன் மாதாஜி. வெரி குட், வெரி சூப்பரா சொன்னீங்க பிரபு. வேற யாராச்சும் சொல்ல விருப்பப்படுறீங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து சாப்டர் 1 and 2ஓட ஷார்ட் லிஸ்ட் தான் இங்க கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த குருட்சேத்திர போர்க்களம் இது இங்க காட்டப்படுது. அதுல வந்து என்ன செய்யறாங்க, ஒரு பக்கம் பாண்டவ சேனை, ஒரு பக்கம் கௌரவ சேனை. இது எங்க நடக்குது? குருட்சேத்திரத்துல நடக்குது. அந்த குருட்சேத்திர ஸ்தலத்தோட மகிமை என்ன அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அது வந்து புனிதமான ஸ்தலம். தர்மம் எல்லாம் அங்க வந்து யாக சடங்குகள்லாம் வந்து தேவர்கள்லாம் வந்து செய்வாங்களாம். அப்படிப்பட்ட புனிதமான ஸ்தலம் இருக்கிறதுனால அங்க வந்து என்ன நடக்கும்? தர்மம் தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது எடுத்த எடுப்புலயே நமக்கு வந்து தெரிய வருது. தர்மம் யாருக்கிட்ட இருக்குது? பாண்டவர்கள் பக்கம் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுதுதான் நீங்க சொன்ன மாதிரி, பிரபு சொன்ன மாதிரி, இப்ப வந்து போர்க்களத்துல நடுவுல 2 படைகளுக்கு நடுவுல தேர கொண்டு நிறுத்தும் பொழுது அர்ஜுனன் அங்க இருக்க உறவினர்களை பார்த்துட்டு என்ன செய்யறாரு? போரிட விரும்பவில்லை. ஏன் விரும்பவில்லை? அவங்க மேல உள்ள இரக்கம், உறவினர்கள் மேல உள்ள பாசம், இரக்கம். அது அடுத்தது இன்பமின்மை, அடுத்தது வந்து பாவ விளைவு, பாவ செயல் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் குடும்ப பாரம்பரியம் நசிந்து போகும் அப்படிங்கறதெல்லாம் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம 4 இதையும் பார்த்தோம். இந்த 4 காரணங்கள். அப்புறம் வந்து தேர்ல அவர் உட்கார்ந்துட்டாரு. அடுத்தது 2வது சாப்டர்ல அவர் வந்து தன்னுடைய தீர்மானமின்மை, அதாவது அந்த போர்ல ஈடுபடலாமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த குழப்பம் வந்து அவருக்கு 2வது சாப்டர்ல தான் ஃபர்ஸ்ட் வரும். அது வந்து அந்த நிலையில இரு மனமா இருக்கிறாரு. அப்போ வந்து என்ன செய்யறாரு? 2.7ல வந்து பகவான்கிட்ட வந்து சரணடைகிறாரு. யாரு? அர்ஜுனர் வந்து சரணடைகிறாரு. கார்பண்ய தோஷோ பகத ஸ்வபாவகா அப்படிங்கிற அந்த ஸ்லோகம் மூலமா நம்ம படிச்சோம். அவர் வந்து பகவான்கிட்ட சரணடைகிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது இதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்காங்க? 2.1ல இருந்து 10 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல அர்ஜுனனின் மேலும் சந்தேகங்கள். ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபுல்லா சந்தேகம் தான். 2வது சாப்டர்லயும் அர்ஜுனனுடைய சந்தேகங்கள் எல்லாம் இப்ப வந்து அவர் சொல்றாரு பகவான்கிட்ட. நான் வந்து என்னோட பெரியவர்களை, மூத்தவர்களை கொண்டுட்டு அது ரத்தக்கரை படிஞ்ச என்னுடைய வாழ்க்கையில நான் எப்படி இந்த அரசாட்சி ஆளுவேன் அப்படிங்கறதெல்லாம் அவருடைய சந்தேகம். அந்த அந்த பலனே இருக்காது, உறவினர்கள் கொண்டுட்டு நம்ம எந்த விதமான இன்பத்தை அனுபவிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் என்ன செய்யறாரு? சரணடைகிறார், பகவான்கிட்ட சரணடைகிறாரு. எப்பவுமே நமக்கு ஒரு குழப்பம் இருந்ததுன்னா நம்மெல்லாம் வந்து ஒரு ஆச்சாரியர்கிட்ட சரணடைஞ்சோம்னா அவங்க நம்ம குழப்பத்தை தீர்த்து வச்சிருவாங்க. நம்ம பகவான்கிட்டையும் சரணடையலாம், குருகிட்டையும் சரணடையலாம். அந்த மாதிரி நிலைய அங்க வந்து அர்ஜுனர் வந்து காட்டுறாரு. அது 11ல இருந்து 30 வரையிலும் என்ன ஞான யோகத்தை பத்தி பகவான் வந்து அவருக்கு விளக்கி சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீ கொல்ல போறது அவங்களுடைய ஆன்மாவை கிடையாது, உடலைத்தான். அந்த உடல் எப்படிப்பட்டது? அழியக்கூடியது. உடல் வந்து பிறப்புன்னு இருந்தா அதுக்கு இறப்பு உண்டு. இன்னைக்கு சட்டையை மாட்டி கட்டிட்டு நாளைக்கு வேற ஒரு சட்டையை நம்ம போட்டுக்கிற போலதான் இந்த ஆத்மா என்ன செய்யுது? இந்த உடலை விட்டுட்டு இன்னொரு உடலை ஏத்துக்குது. இந்த உடலுக்காக நீ கவலைப்படக்கூடாது. ஆத்துல ஒருத்தவன் குளிச்சுக்கிட்டு இருக்கான், அப்போ வந்து அவன் முழுகி அவன் இறக்க போறான். அப்ப போய் அவனோட சட்டையை பிடிச்சு காப்பாத்துவோமா யாராவது? அவனை தானே காப்பாத்துவோம். அந்த மாதிரி நிலையில நீ வந்து என்ன செய்யணும்? இந்த இடத்துல வந்து உடலை பத்தி நீ யோசனை பண்ணாத. அந்த ஆத்மாவுக்கு வந்து ஒண்ணு நல்ல கதி, நல்ல ஆத்மாவா இருந்ததுன்னா மோட்சத்துக்கு போக போகுது. இல்லைன்னா திரும்பி ஒரு புதிய உடல் கிடைக்க போகுது. இப்ப தாத்தாலாம் வயசாயிட்டாங்க. யாரு? பீஷ்மாச்சாரியா, துரோணாச்சாரியா எல்லாம் ஏற்கனவே வயசாயிட்டு அவங்க எல்லாம் இன்னுமா வந்து இளமை வரணும்னா அவங்களுக்கு இந்த உடல் அழிஞ்சாதான் இன்னொரு இளமையான உடல் கிடைக்கும். அதனால நீ கவலைப்படாத, ஆத்மாவுக்கு மரணமே கிடையாது, அது அழிவற்றது அப்படின்னு
அதை பத்தி சாங்கிய தத்துவமா அவர் வந்து நிறைய சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாரு, சண்டை போடு, போரிடு அப்படிங்கிறாரு. அதை பத்தி பார்த்தோம். 31 இருந்து 38 வரையிலும் கர்மகாண்டா வந்து சண்டையிடுறதுனால, இப்ப பிரபு சொன்னார் இல்லையா, சண்டையிடுறதுனால என்ன நடக்க போகுது, உனக்கு லாபம் தான் கிடைக்க போகுது. ரெண்டு விதத்திலயும் லாபம் தான். நீ போர்ல வந்து ஜெயிச்சின்னா உனக்கு ராஜ்யம் இருக்கு, போர்ல தோத்திட்டீங்கன்னா என்ன இருக்குது, உனக்கு வந்து மோட்சம், முக்தி இருக்குது, சொர்க்கலோகம் காத்துக்கிட்டு இருக்கு. அதை நீ போய் அனுபவிக்கலாம். எப்படி பார்த்தாலும் உனக்கு வந்து அதனால இன்பம் தான் கிடைக்குமே தவிர துன்பம் கிடையாது. அதனால போரிடு அப்படிங்கிறாரு. ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் ஒவ்வொரு சாப்டர்லயும் போரிடு போரிடு, அததான் பகவான் சொல்லிட்டு இருக்கிறாரு. 39 இருந்து 53 வரையிலும் புத்தியோகம். புத்தியோகம் என்ன, நிஷ்காம கர்மா. நீ சண்டை போடுறிய, அதோட பலன்களை பத்தி நீ ஏன் கவலைப்படுற, பலன்களை எனக்கு அர்ப்பணிச்சுடு, என்னோட விருப்பத்துக்கு நீ போர் புரி அப்படின்னு மறுபடியும் போர் செய்ய சொல்லி சொல்றாரு. நிஷ்காம கர்மாவில பலனை எதிர்பார்க்காம வேலை செய்யறது தான். அதாவது பக்தி யோகமும் புத்தி யோகமும் ரெண்டும் ஒண்ணுதான், அது சொல்றாரு. அடுத்தது 54 இருந்து 72 வரையிலும் ஸ்தித பிரஜா. இப்ப பிரபு சொன்னார் இல்லையா, அதை பத்தி எப்படி கிருஷ்ண உணவில் நிலை பெறுங்கள். ஒரு ஆமை எப்படி தன்னுடைய உடலை வந்து கூட்டுக்குள்ள சுருக்கிக்குதோ, அதை போல ஸ்தித பிரஜன் என்ன செய்வான் அப்படின்னா, கிருஷ்ண உணர்வுக்கு கிருஷ்ண பக்தியில ஈடுபடும் போது மட்டும் தன்னுடைய புலன்களை வெளிப்படுத்தி மற்ற நேரங்கள்ல புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்குவான். அந்த நிலையில நீயும் இருக்கணும், நீ சண்டை போடு அப்படின்னு இந்த செகண்ட் சாப்டர் ஃபுல்லா நம்மளுடைய பகவத்கீதையோட மொத்த சாராம்சத்தையும் இதுல வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு கொடுத்துட்றாங்க. நம்ம படிச்சுட்டோம். இப்ப நம்ம வந்து 3வது சாப்டர் கர்மயோகத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இது வந்து 4 டிவிஷனா இங்க பிரிச்சிருக்கிறாங்க. 3.1 இருந்து 9 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல என்ன கொடுத்திருக்கிறாங்க, குழப்பத்தை சமாளித்தல். அதாவது அர்ஜுனனுக்கு மறுபடியும் குழப்பம் வந்துடுது. அவர் எடுத்து சொன்னார் இல்லையா, பகவான் நிஷ்காம கர்மாவில வேலை செய்யி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பலனை எதிர்பார்க்காமல் வேலை செய்யி அப்படின்னா அவர் உடனே என்ன செய்யறாரு, வேலையே நிறுத்திடணும் அப்படின்னு அவர் கணக்கு பண்ணிக்கிறார். அதனால நான் துறக்கணுமா, வேலையை நான் துறந்துட்டு துறவியா போகணுமா, இல்ல நிஷ்காம கர்மாவில நான் வந்து பகவானுக்கு தொண்டாற்றணுமா, பக்தி தொண்டாற்றணுமா, இதுல எது சிறந்தது, எனக்கு வந்து குழப்பமா இருக்கு அப்படின்னு மறுபடியும் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. அடுத்து பீல என்ன வந்து 10 இருந்து 16 வரையிலும் அந்த பாட்டுல என்ன சொல்லியிருக்கு, கர்ம காண்டத்திலிருந்து கர்ம யோகம் வரை. கர்ம காண்டா அப்படின்னா யாருக்காவது சொல்ல தெரியுமா, என்ன கர்ம காண்டான்னா என்ன, கர்ம யோகம்னா என்ன? ரெண்டுமே ஒண்ணுதான் மாதாஜி. ஓகே, வேற யாராவது? யோகங்கிறது கர்ம யோகங்கிறது மாதாஜி, அதாவது கர்மத்துலதான் நம்ம வந்து செயல்ல ஈடுபட்டு பலனை வந்து நம்ம வந்து பகவான்கிட்ட அர்ப்பணிக்கிறோம். அதாவது பகவானோட நினைவுல தான் அந்த கர்மத்தை செய்யும்போது அது கர்ம யோகம் ஆகுது. அத பத்தி சொல்றது கர்ம காண்டமா இருக்குமோன்னு என்னுடைய புரிதல் மாதாஜி. ஓகே, இப்ப பிரபு சொன்னாரு கர்மா யோகம்ன்றது 3 யோகத்துல இருக்கு பாருங்க. இந்த பக்தி யோகம், இந்த 3 யோகத்துல சேர்ந்தது அந்த யோகம். அந்த காண்டம் வந்து அதுல வந்து கர்ம காண்டத்துல அந்த யோகம் வந்து எப்படி ஃபில்அப் பண்ணணும், எப்படி நடந்துக்கணும்ன்றத சொல்லும். அதான் நினைக்கிறேன். கரெக்டா? இருங்க நான் சொல்லிடுறேன். அதாவது இப்ப பிரபு சொன்னாரு 2 1ன்னு ஒரு பிரபு சொன்னாரு ஃபர்ஸ்ட், பேரு எனக்கு தெரியல. ஆமா ஆமா கரெக்ட். அது 2 ஒண்ணா இருந்தா கர்ம காண்டாவிலிருந்து கர்ம யோகம் வரைன்னு அதுக்கு இந்த இடத்துல வேர்டு வரவே வராது இல்லையா, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப கர்ம காண்டாங்கிறது வேற, கர்ம யோகம்ங்கிறது வேற. கர்ம காண்டம் அப்படிங்கிறது தான் நாம எல்லாரும் இப்ப பகவத்கீதை படிக்க வர்றதுக்கு முன்னாடி இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கும் போது கூட நம்ம செய்வோம். என்ன செய்வோம், நம்ம கர்மகாண்டாவில தான் இருக்கோம். எப்படி இருக்கிறோம், எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அந்த பலனை எதிர்பார்க்கிறோமா இல்லையா? எதிர்பார்க்கிறோம் இல்லையா? ஆமா ஆமா கண்டிப்பா. ஒரு எந்த செயல் செய்யட்டுமே, சின்ன காரியமா இருக்கட்டும் இல்ல பெரிய பெரிய மலையை புரட்டி போடுற மாதிரியா இருக்கட்டும், எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுல நமக்கு என்ன லாபம் வரும், அந்த செயலை செய்யறதுனால நமக்கு என்ன லாபம் வரும்னு நம்ம எதிர்பார்த்து செஞ்சோம்னா அது கர்மகாண்டம். புரிஞ்சுங்களா? கர்ம யோகா அப்படிங்கிறது அந்த பலனை நம்ம எதிர்பார்க்காம செய்யறது, பகவானுக்கு அர்ப்பணிக்கிறது, அதுதான் கர்ம யோகம். இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. கர்ம காண்டான்னா என்ன, கர்ம யோகம்னாங்கிறத நல்லா மனசுல ஏத்திங்க. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட். அதனால வந்து கர்ம காண்டத்திலிருந்து கர்ம யோகம் வரை பகவான் வந்து இப்ப அதுல சொல்ல போறாரு. அந்த 10 இருந்து 16 வரையிலும் நம்ம இப்ப படிக்க தான் போறோம்.
17ல இருந்து 35 வரையில என்ன சொல்லிட்டு இருக்கு? நிஷ்காம கர்மா சரியான முன் உதாரத்தை அமைக்க கடமையாக பற்றின்மையுடன் செயல்படுதல். இது நிஷ்காம கர்மா. கர்ம யோகத்துக்கும் நிஷ்காம கர்மாவுக்கும் சின்ன டிஃபரன்ஸ். கர்ம யோகம்ங்கிறது பலன்களை நம்ம எதிர்பார்க்காம செய்யக்கூடிய செயல்கள். நிஷ்காம கர்மாவும் அதே தான். ஆனா அது வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யுது. அதனால பகவானுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது அதுல வரக்கூடிய நல்வினையோ அல்லது தீய வினையோ நாம வந்து என்ன செய்யுதுன்னா நம்மளை வந்து பாதிக்காது. அது வந்து நம்மளை விட்டு விலகிடும். நம்ம அது புண்ணிய காரியமே பண்ணுவோமே, தானம் கொடுக்குவோம். அப்ப கூட நம்ம வந்து இது வந்து என்ன செய்யணும், நாம கொடுக்கறோம்னு நினைக்காம பகவான் கிருஷ்ணருக்காக நடக்குது, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி அந்த தானத்தை கொடுத்தோம்னா அதுல இருந்து வரக்கூடிய புண்ணிய பலன்கள் நம்மளை வந்து அடையாது. அது நம்ம ஒரு கடமையா நம்ம செய்யறோம். இப்போ இல்லை நம்ம வந்து ஒருத்தட்ட ஒரு ஏதோ ஒரு செயல் செய்யறோம், ஒரு தீய காரியமே ஏதோ ஒண்ணு செஞ்சிடறோம். அப்பவும் நம்ம வந்து என்ன செய்யறோம்னா அந்த பகவானுக்கு அர்ப்பணிச்சிடுறோம். தப்பி தவறி தெரியாம ஒரு காரியம் தவறா செஞ்சா கூட அந்த செயலையுமே நம்ம பகவானுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது அதனோட பின்விளைவுகள் வந்து நம்மளை பாதிக்காது. அதுதான் நிஷ்காம கர்மாவுடைய ஸ்பெஷாலிட்டி. அதை வந்து கடமையா செய்யணும், பகவான் மேல அர்ப்பணிச்சுட்டு வெற்றின்மையோட செய்யக்கூடியது. அதை பத்தி அதுல கொடுத்திருக்காங்க. 36ல இருந்து 43 வரையிலும் காமம் மற்றும் கோபத்தில் ஜாக்கிரதை. நம்மள்ட்ட எல்லாம் என்ன இருக்குது? காமம் இருக்கு, கோபம் இருக்கு. அதனால நமக்கு என்ன வருது? நம்ம வந்து வீழ்ச்சி அடைகிறோம். என்ன வருது? காமத்தினால கோபத்தினால நம்மளுடைய அறிவு நிலை இழந்து நம்ம என்ன செய்யறோம்? பிறப்பிறப்பு சுழற்சியில விழறோம். இப்ப நம்ம எல்லாருமே வந்து பகவானோட இருப்பிடத்துல இருக்க வேண்டியவங்க தான். ஏதோ ஒரு சின்ன சபலம், பகவான் மேல நம்ம ஏதோ ஒரு சின்ன சபலம் ஏற்பட்டுதான் நீ அதை அனுபவிக்க ஆசைப்படுறியா, போய் அனுபவிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து இந்த பௌதிக உலகத்துக்கு அனுப்பிட்டாரு பகவான். இப்ப வந்துட்டோம், வேற வழி இல்ல, வந்து வாழ்க்கையை அனுபவிக்கிறோம். இப்ப மறுபடியும் நம்ம திரும்பி போகணும் இல்லையா? நம்ம அதுக்கு திரும்பி போகணும்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த மாதிரி குணங்கள்ல இருந்து நம்ம விலகணும். அதுதான் வந்து இந்த காமம் மற்றும் கோபத்துல இருந்து ஜாக்கிரதையா எப்படி நாம விலகணும் அப்படிங்கறத பத்தி நம்ம வந்து இதுல படிக்க போறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் பிரிவு, ஏ பிரிவு. அது 1ல இருந்து 9 வரையில் உள்ள அந்த ஸ்லோகங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். துரத்தல் அல்லது நிஷ்காம கர்மாவில் பணிபுரிதல் பற்றி. இது வந்து சம்மரி சார்ட்டாலும் ஃப்ளோ சார்ட் கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? 1ல இருந்து 2 வரையிலும் அர்ஜுனாஸ் கன்ஃபியூஷன். என்ன கன்ஃபியூஷன்? அர்ஜுனனுக்கு ஆரம்பத்துல இருந்தே கன்ஃபியூஷன் தான். போர்க்களத்துல போய் இறங்குனதுல இருந்து சங்கு முழங்கினதுக்கு அப்புறம் கன்ஃபியூஷன் ஆரம்பிச்சிருது. இப்போ வந்து அவருக்கு என்ன சந்தேகம்? ரெனன்சியேஷன் ஆர் ஆக்ஷன், துறக்கணுமா அல்லது செயல் புரியணுமா அப்படின்னு அவருக்கு ஃபர்ஸ்ட் அந்த 1-2ல அவருக்கு வந்து அந்த கன்ஃபியூஷனை பகவான்கிட்ட கேட்கிறார். அடுத்தது 3ல இருந்து 16 வரையிலும் ரெனன்சியேஷன் ஞான யோகா இஸ் டிஃபிகல்ட். துறக்கிறது வந்து ரொம்ப கடினமானது. ஸோ பிரெஸ்கிரைப்ட் ஆக்ஷன் வித் டிட்டாச்மெண்ட் நிஷ்காம கர்ம யோகா இஸ் பெட்டர் ஃபார் அர்ஜுனா. ஒன் ஷுட் கோ ஃப்ரம் கர்மயோகா கர்ம காண்டா டு கர்மயோகா. என்ன சொல்றாரு பகவான்? துரத்தல் வந்து ரொம்ப கடினமானது அர்ஜுனா. அதை விட நீ என்ன செய்யலாம்? நிஷ்காம கர்மாவோட செயலை பக்தியோட செயல்படு அப்படின்னு, அதுதான் பெட்டர் அப்படின்னு அர்ஜுனனுக்கு பகவான் சொல்றாங்க. எப்படி செய்யணும்? கர்ம காண்டாவில இருந்து கர்ம யோகத்துக்கு போற மாதிரி நம்முடைய செயல்பாடுகளை மாத்தணும் அப்படிங்கிறது அதுல சொல்லப்பட்டிருக்கு. 17ல இருந்து 35 ஈவன் இஃப் அர்ஜுனா இஸ் குவாலிஃபைடு ஃபார் ரெனன்சியேஷன் he should still to do நிஷ்காம கர்ம யோகா டு செட் தி ரைட் எக்ஸாம்பிள். அதையும் வந்து எப்படி வந்து குவாலிஃபை, அந்த அர்ஜுனா இஸ் குவாலிஃபைடு, அவருக்கு வந்து துறவு வந்து குவாலிஃபைடு தான். அர்ஜுனனுக்கு வந்து துறவரம் ஏற்கக்கூடிய நிலை தான் இருக்கிறாரு. ஆனாலும் அவர் என்ன செய்ய சொல்லியிருக்கிறாரு? நீ வந்து நிஷ்காம கர்மாவை செஞ்சு ஒரு ரைட் எக்ஸாம்பிளா நீ இரு, நீயே வழிகாட்டியா இரு அப்படின்னு வந்து இதுல வந்து பகவான் சொல்றாங்க. 36ல இருந்து 43 வரையிலும் லஸ்ட் இஸ் ஃபார்மிடபிள் எனிமி அண்ட் தி பாத் ஆஃப் யோகா. காமம் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய எதிரி. ஃபார்மிடபிள்னா வலிமையான எதிரி. அந்த எந்த பாதையில நம்ம பகவான்கிட்ட நெருங்கி போற அந்த பக்தி பாதையில ஒரு கடுமையான தடைக்கல்லா அது நிக்குது. ஸோ ஒன் ஷுட் கன்கர் லஸ்ட் பை டெலிபரேட் ஸ்பிரிச்சுவல் இன்டெலிஜென்ஸ். அதை நம்ம எப்படி வந்து நம்மளுடைய பக்தி மூலமா நம்ம வந்து அதை நம்ம அறிவை கொண்டு அதை விலக்கிட்டு நம்ம பகவான்கிட்ட சென்றடையணும் அப்படிங்கிறது தான் இந்த கர்மயோகத்துல சொல்லப்பட்ட செய்தி.
அதை தான் நம்ம படிக்க போறோம். இது வந்து ரெனன்சேஷன் ஆர் ஒர்க், இந்த மாதிரி துறவரம் சரியா அல்லது இந்த மாதிரி போர்க்களத்துல போரிடுதல் சரியா அப்படிங்கிறது தான் அர்ஜுனனுடைய முதல் கேள்வியா இருக்குது. பகவான்கிட்ட ஏகம் வதா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். 2வது ஸ்லோகத்துல ஏகம் வதா என்ன கேட்கிறாரு? திஸ் வேனா மெடிடேஷன். இது பகவான் வந்து போய் உட்காந்து துறவு நிலையில மனசை வந்து தியானம் பண்றது, இறைவனை நோக்கி தியானம் பண்றது, இது ஒரு வழி. அடுத்தது இது ஒரு வழி. இது என்ன வழி? பக்தி யோகம், இந்த வழி. இது அதர் வே. தட் வே என்ன? அதாவது இறைவனுக்காக தொண்டாற்றுதல். இது ஹனுமான் வந்து இலங்கையில வந்து ராமருக்காக போய் என்ன செய்யறாரு? தூது போறாரு. தூது போற இடத்துல அவர் வாள்ல நெருப்பு வைக்கிறாங்க. அவர் வந்து அந்த இலங்கையை எரிக்கிறாரு. அந்த காட்சி இது அவருக்காக அவர் செய்யறாரு, பகவானுக்காக செய்யறாரு. அதுதான் நிஷ்காம கர்மா. அப்படிப்பட்ட செயல்கள்ல இந்த 3 வழிகள்ல எது சிறந்தது அப்படிங்கறதுல அர்ஜுனனுக்கு ஒரு குழப்பம். அததான் வந்து இங்க கேக்குறாங்க. இப்ப வந்து இதுல என்ன சொல்லியிருக்காங்க? அத்தியாயம் 2 மற்றும் அத்தியாயம் 3 இடையேயான தொடர்பு, 2க்கும் 3க்கும் இடையில என்ன தொடர்பு அப்படின்னு வந்து இங்க கேட்டிருக்காங்க. 2.49 அந்த ஸ்லோகத்தை எடுத்தா ஈஸியா புரியும். 2.49ல என்ன கொடுத்திருக்கிறாங்க? பக்தி சேவை புத்தியோகா மூலம் அனைத்து அருவருப்பான செயல்களையும் வெகு விளைவில் தொலைவில் வைத்திருங்கள் அப்படின்னு. அந்த உணர்வில் இறைவனிடம் சரணடையுங்கள். தாங்கள் செயலின் பலனை அனுபவிக்கிறவர்கள் கஞ்சர்கள். அதாவது நம்மள பக்தி செய்யணும் பகவானுக்கு. அவங்க அப்போ அப்படி இருக்கும் பொழுது சில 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 சமயங்கள்ல நம்ம வெறுக்கத்தக்க சில செயல்களை அவங்க செய்வாங்க. அப்படிப்பட்ட செயல்கள் வந்து என்ன செய்யணும்? ஒதுக்கி வைக்கணும், தூரத்துல வைக்கணும். இறைவன்கிட்ட எப்படி நம்ம வந்து சரணடையணும்? பகவான் மேல சரணடைகிறதுனால தங்களுடைய நாம செய்யக்கூடிய செயல்களோட பலன்கள் எல்லாம் நாமளே அனுபவிக்கணுங்கிறது பகவான் என்ன கர்மகாண்டா மோட்ல நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நாம வந்து என்ன கஞ்சர்கள், நம்ம கருமித்தனம் மிகுந்தவர்கள் அப்படிங்கறதான் 2.49ல சொல்லப்பட்டிருக்கு. அததான் இங்கேயும் கொடுத்திருக்கிறாங்க. துரேனே ஹை ஆவாரம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் உங்களுக்கு கிருஷ்ணா அர்ஜுனனிடம் கூறுகிறார். புத்தியோகத்தால் அனைத்து அருவருப்பான செயல்களும் வெகு தொலைவில். நம்ம எதை கொண்டு விலக்கி வைக்கணும்? செய்யக்கூடாத காரியங்களை நம்மளுடைய புத்தியை கொண்டு அந்த செயல்கள் எல்லாம் விலக்கி வைக்கணும். புத்தி என்பது புத்திசாலித்தனம் என்று அர்ஜுனன் நினைக்கிறான். புத்தி அப்படின்னு புத்தியோகம்னு சொல்றாரே பகவான், அப்படின்னா நம்முடைய இன்டெலிஜென்ட் பிளக்கு அப்படின்னா அவர் வந்து தப்பா புரிஞ்சுக்கிறாரு. தனது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவதன் மூலம் அவன் அனைத்து அருவருப்பான செயல்களும் தவிர்க்க வேண்டும். இதனால் சண்டையிடக்கூடாது. இப்ப சண்டை போடுறதுங்கிறது வந்து வெறுக்கத்தக்க ஒரு செயல் தானே. அதை எதுக்காக செய்யணும்? பகவான் புத்தியோகம் படி என்ன சொல்றாரு? பலன்களை துறந்துட்டு செயல்படுன்னு சொல்றாரு. அர்ஜுனன் என்ன நினைச்சுக்கிறாரு? சண்டை போடுறது வந்து ஒரு மோசமான செயல், அந்த செயலை நம்ம செய்யக்கூடாது, அதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு அவர் வந்து எப்பவுமே போரை விட்டு தவிர்க்கிறதுலயே அவர் குறியா இருக்கிறதுனால அவர் அதையே வந்து தனக்கு சாதகமா பயன்படுத்திக்க பாக்குறாரு. ஆனாலும் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? அவனை போராட வற்புறுத்துகிறார். நம்ம 2வது சாப்டர்ல வரிக்கு வரி பார்த்தோம், போரிடுங்கிறாரு. அப்ப பகவான் வந்து நீ போர் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு பகவான். அதுக்கு வந்து இங்க கொடுத்துருக்கிறாங்க. 2.49 ஸ்லோகம் இதுதான் நம்ம இப்ப படிச்சோம் இல்லையா, அதோட அர்த்தம் இதுதான். இது வந்து இப்ப யாரு எனக்கு ஸ்லோகம் வாசிக்க போறீங்க? 3.1 நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிக்க மாட்டாச்சு. கர்மயோகம் ஸ்லோகம் 1. அர்ஜுன உவாச்ச த்யாயசி சேத் கர்மணஸ்தே மதா புத்தி ஜனார்த்தன தத் கிம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. அர்ஜுனன் கூறினான், ஜனார்த்தனே, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன் கேக்குறாருல்ல. என்ன கேக்குறாரு பகவான்கிட்ட? பலநோக்கு செயல்களை புத்தி சிறந்ததுன்னு சொல்லிட்டீங்க. பலநோக்கு கர்மங்களை செய்யக்கூடாது, அதாவது எந்த ஒரு பலனையும் எதிர்பார்த்து செய்யக்கூடாது, கர்மகாண்டா மோட்ல வேலை பண்ணாதீங்க, கர்ம யோகத்துல பணிபுரியுங்க அப்படின்னு பகவான் வந்து சொல்லிட்டாரு. அதனால அவர் என்ன செஞ்சுக்கிறாரு? கர்ம யோகம் அப்படின்னா என்ன நினைச்சுக்கிறாருன்னா செயலை துரத்தல் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. எந்த ஒரு செயலுமே செய்யாம இருந்துடுறது. இப்ப வந்து அவருடைய கடமை என்ன? இங்க போரிடும், அதுக்குதான் அவர் வந்திருக்கிறாரு. போரிடும் பொழுது அந்த போர்க்களத்துல இருந்து விலகி தனியான ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு
நம்ம வந்து பகவானை நினைச்சு தியானம் பண்ணலாமா, அதுதானே சிறந்தது. அப்படி நம்ம பலனை எதிர்பார்க்காம செயல்படுன்னா உத்தியோகம் தான் சிறந்ததுன்னு சொல்றீங்களே, அப்புறம் எதுக்கு இந்த போர்ல இருந்து என்ன கொடூரமான இந்த போர்ல என்ன போர் புரிய சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து பகவான்கிட்டயே அவர் வந்து கேட்கிறாரு. பகவான் எதுவுமே வந்து நம்ம ஒரு செயலை வந்து செய்யறது துறக்கவே கூடாது. அவங்கவுங்களுக்குன்னு பிரெஸ்கிரைப்டு டியூட்டிஸ்ன்னு கொடுத்திருக்கிறார் பகவான். விதிக்கப்பட்ட கடமைகள். இப்ப அர்ஜுனனுக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன? இங்க வந்து போரிட்டே ஆகணும். எதுக்காக? தர்மம் நிலைநிறுத்துறதுக்காக. இப்ப போய் சொந்தக்காரவங்க என்னுடைய தாத்தா, என்னுடைய மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போரிடலைன்னா அப்போ வந்து தர்மத்தை எப்படி ஸ்தாபிக்கிறது? பகவானுடைய அவதார நோக்கமே அதுதான். அதை விட்டுட்டு இவர் வந்து அந்த போர்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழியை அவர் தேடுறாரு. தனியா ஒதுங்கி போய் இது பண்ணலாம் அப்படின்னுட்டு. அதனாலதான் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நமக்கு சந்தேகம் வரும்போது நாம என்ன செய்யணும்? பகவான் அல்லது குரு கிட்ட வந்து சமர்ப்பணம் பண்ணணும். நம்மளை வந்து அர்ப்பணிக்கணும். அவர்கிட்ட சரணடையணும். அப்போ வந்து அவங்க எது நல்ல பாதை அப்படிங்கிறத நமக்கு வந்து எடுத்து சொல்லுவாங்க. அதுக்குதான் பகவான் வந்து இந்த சாப்டர் மூலமா எப்படி நீ செயல்படணும், கிருஷ்ண உணர்வோட நீ எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத இந்த கர்மயோகத்தின் மூலமா இங்க வந்து அர்ஜுனனுக்கு அறிவுறுத்த போறாரு. நமக்கும் சேர்த்துதான் சொல்ல போறாரு. நம்ம எல்லாருமே அதை நல்லா கவனிச்சு கேட்டுங்க. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? புத்தி யோகம். புத்தி யோகம்னாலும் பக்தி யோகம்னாலும் ரெண்டும் ஒண்ணுதான். அதுக்கும் டிஃபரன்ஸ் கிடையாது. கிருஷ்ண உணர்வு சில சமயங்களில் செயலற்ற தன்மை என்று தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. செயலற்ற தன்மைன்னா என்ன? போய் வந்து தனி இடத்துல உட்காந்துட்டு ஜபம் பண்றது. இப்ப நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபம் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க, அதனால நம்ம எந்த வேலையும் வீட்டுல செய்ய வேண்டாம், நம்ம போய் உட்காந்துட்டு ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னா அது சரியா? சரி கிடையாது இல்லையா? நம்மளுடைய கடமைகள்னு சிலது இருக்கு, அதையும் செய்யணும், நம்ம ஜபமும் பண்ணணும், ரெண்டும் செய்யணும் ஒரே நேரத்துல. நம்ம வந்து ஒரே நேரத்துல இல்ல, நம்ம அந்த நேரம் மாறி மாறி நமக்கு அதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம செய்யணும். முழு கிருஷ்ண உணர்வோடு இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட தனிமையான இடம் கிருஷ்ண உணர்வின் தத்துவத்தில் சரியான பயிற்சி இல்லாமல் அறிவுறுத்தப்படுவதில்லை. இப்ப அதாவது இதுல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, இப்ப வந்து ஜபம் பண்ணணும், பகவானை பத்தி தியானம் பண்ணணும் அப்படின்னா கூட அதுக்கான பயிற்சி வேணுங்கிறாங்க. பகவானை தியானம் பண்றதுக்கு எல்லாராலையும் பண்ண முடியாது. என்ன செய்ய முடியும்? ஒரு ஆச்சாரியர் மூலமா நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கான முறையான பயிற்சி எடுத்துக்கணும். எப்படி நம்ம மனசை அங்க நிலைநிறுத்த முடியும் அப்படின்னு. நம்ம தனியா போய் உட்கார்ந்தோம்னா நம்ம மனசு அங்க என்ன செய்யும்? தியானத்துல ஈடுபடுமா? நிச்சயமா படாது. அதுக்கு என்ன வேணும்? பயிற்சி வேணும். அதுக்கு யாரு நமக்கு துணை செய்வாங்க? ஒரு ஆச்சாரியர் அல்லது நம்மளுடைய பகவான் கிருஷ்ணர். இவங்கள்ட்ட நாம வந்து பயிற்சி இல்லாம செய்யக்கூடாது அப்படிங்கறதா இதுல சொல்லப்பட்ட கருத்து. அர்ஜுனனும் ஒதுங்கிய இடத்தில் தவம் செய்ய தொடங்க வேண்டும் என்று நினைத்தான். கிருஷ்ண உணவின் சாக்காக அர்ஜுனன் சமயோசிதமாக சண்டையிடுவதை தவிர்க்க விரும்பினான். அவனுடைய சாமர்த்தியம், அவன் நினைக்கிறான் சண்டை போடாம இருக்கிறதுக்கு இது ஒரு வழியா கிடைக்குமா, நம்ம வந்து பகவான் சொன்ன வழியை நம்ம அவரு வாயாலேயே சொல்லிட்டாருல்ல, பக்தியை வந்து பலனை எதிர்பார்க்காம செயல்படணும்னு. அதை வந்து இவர் தவறா புரிஞ்சுக்கிட்டு செயலற்று இருக்கலாம் அப்படிங்கிறத அவர் நினைக்கிறாரு. இதை நிராகரித்த பகவான் கர்மயோகம் அல்லது கிருஷ்ண உறவில் செயல்படுவது பற்றி விரிவாக விளக்கினார். உடனே அவர் என்ன செய்யறாரு? நீ இப்படி எல்லாமா தப்பா புரிஞ்சுக்கிற, அது கிடையாது, எப்படி நீ கிருஷ்ண உணர்வோட வேலை செய்யணுங்கிறத நான் பத்தி உனக்கு நான் சொல்றேன் அப்படின்ட்டு இப்ப சொல்ல போறார் பகவான். 2 படிங்க யாராச்சும். படிக்கிறீங்களா? நானே படிக்கலாம். படிக்க மாதாஜி. व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तत्येकं वद निश्चिद्य येन श्रेयोகம் ஆப்னுயாம். 2 வழிகளை ஒன்று போல் கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக கேட்கிறாங்க அப்படின்னு கேக்குறாரு. இப்ப வந்து இவருக்கு வந்து புத்தி எல்லாம் பேதலிக்கல, அவருக்கு புத்தி நல்லாதான் இருக்கு. அர்ஜுனருக்கு பகவான் திட்டம், அவருடைய திட்டப்படி இவரை வந்து என்ன பண்றாரு? மாயைக்கு ஆட்படுத்துறாரு. அந்த மாயைக்கு எதுக்காக ஆட்படுத்துறாரு? நமக்காக தான். நம்ம வந்து நாமளும் இந்த மாதிரி குழம்புவோம். நம்ம வந்து இப்படி பகவான் அவர் அர்ஜுனரே தப்பா புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா கிளியரா சொல்லல. சாங்கிய யோகத்தை பத்தியும் இது புத்தி யோகத்தை பத்தியும் 2வது சாப்டர்ல படிச்சிருக்கிறோம்.
அது வந்து கிளியர் கட்டா வந்து பகவான் சொல்லல. சொன்னாலும் அது புரிஞ்சுக்கிற மாதிரி அந்த நிலையில நாமளும் இல்ல, அவரு வந்து யாரு அர்ஜுனரும் இல்லாத மாதிரி ஒரு மாயை தோற்றத்தை ஏற்படுத்துறாரு. எதுக்காக அப்படின்னா, நாமெல்லாம் பிற்காலத்துல நாம வந்து என்ன செய்யலாம், இப்ப வந்து நம்மளும் வந்து துறவு தான் ஈஸி, வந்து எந்த வேலையும் செய்யாம ஈஸியா யாராவது சாப்பாடு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டுட்டு நம்ம தியானம் பண்ணிட்டு உட்கார்ந்துடலாம் அப்படின்னு நம்மளும் தப்பா புரிஞ்சுக்க கூடாது. நாம வந்து எப்படி செயல்படணும், உற்சாகத்தோட செயல்படணும். பகவான் மேல நாம எப்படி பண்ணணும், அவருக்கு கடமையாற்றணும், பக்தி தொண்டாற்றணும். அது எப்படியெல்லாம் நம்ம வந்து உற்சாகத்தோட நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறத வருங்கால மாணவர்கள் யாரு, நாமெல்லாம் தான். இப்ப வந்து பகவத்கீதையை படிக்கக்கூடிய நாமெல்லாம் தான் மாணவர்கள். நமக்கெல்லாம் வழியமைச்சு கொடுக்கிறாரு யாரு, அர்ஜுனர் வந்து இந்த கேள்வியை கேட்கறது மூலமா நமக்கு ஒரு பாத் ஏற்படுது அப்படிங்கறதுதான் இதுல சொல்லப்பட்ட கருத்து. இது வந்து இதுதான் நிஷ்காம கர்மம். இப்ப பாத்தீங்கன்னா இங்க அப்பா அம்மா குழந்தை 3 பேருமே என்ன செய்யறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க, உற்சாகத்தோட செயல்படுறாங்க. என்ன கீர்த்தன் பண்றாங்க, பகவான் மேல கீர்த்தன் பண்றாங்க. இங்க வந்து பாருங்க, இங்க தேவர்கள்லாம் இருக்கிறாங்க, அதுக்கு மேல பகவான் கிருஷ்ணர் இருக்காரு. எல்லாருமே அதை வந்து காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து ஒரு கீர்த்தன் பாடுறதும் பக்தி தொண்டு, அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஜபம் பண்றதுக்கு பக்தி தொண்டு, கீர்த்தன் பாடுறது பக்தி தொண்டு, பகவானுக்காக நம்ம பூ தொடுத்தோம்னா பக்தி தொண்டு. இப்படி பல விஷயங்கள் இருக்கு பக்தி தொண்டுங்கிறது. அந்த மாதிரி எதுவுமே வந்து இது எல்லாமே வந்து நமக்காக செய்யல. அந்த செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் யாருக்காக செய்யறோம், கிருஷ்ணருக்காக செய்யறோம். அதுதான் வந்து நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது 3ல இருந்து 3.9 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து 2.39ல கொடுத்திருக்கிறாங்க. இந்த இத டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்க மாதாஜி. ஸ்கிரீன் பார்த்து படிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குதா? கேக்குது மாதாஜி, கேக்குது. ஓகே, யாருமே பதில் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. அதை படிக்க முடியுமா உங்களால? ஸ்கிரீனை பார்த்து ஸ்கிரீன் பாத்தீங்களா? ஸ்கிரீன் பார்த்து இந்த டிரான்ஸ்லேஷன் மட்டும். இதுவரை நான் இந்த அறிவை பகுப்பாய்வு மூலம் உங்களுக்கு விவரித்துள்ளேன். மாதாஜி அது பெருசு பண்ண முடியல ரொம்ப. நான் படிக்கிறேன் மாதாஜி. இதுவரை நான் இந்த அறிவை பகுப்பாய்வு மூலம் உங்களுக்கு விவரித்துள்ளேன். இப்போது பயனாளிக்காக வேலையின் அடிப்படையில் நான் விளக்குவதை கேளுங்கள். பிதாவின் மகனே, நீ அத்தகைய அறிவில் செயல்படும் போது செயல்களின் அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுவிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுக்கு படிக்கும் மாதாஜி. அதையும் படிச்சிருங்க. தன் புலன்களை கட்டுப்படுத்தி அவற்றை முழு கட்டுப்பாட்டில் வைத்து தன் உணர்வை என் மீது நிலைநிறுத்துபவர் நிலையான புத்திசாலி என்று அறியப்படுகிறார். ஓகே, இப்ப வந்து 2.39ல நம்ம ஏற்கனவே படிச்சுட்டு வந்ததுதான் இது. என்ன சொல்லியிருக்காரு பகவான், அதாவது நிறைய பகுப்பாய்வு அப்படிங்கிறது வந்து சாங்கிய தத்துவம். அந்த சாங்கிய தத்துவத்தை நிறைய சொல்லிட்டாரு பகவான் வந்து அர்ஜுனனுக்கு. ஆத்மா வேற உடல் வேற அப்படிங்கறதெல்லாம் கொடுத்துட்டாரு. இப்ப அடுத்ததா கர்ம யோகம்னா என்னன்னு நான் உனக்கு சொல்ல போறேன். கர்மயோகத்தை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ அதாவது அந்த கர்மயோகத்தின் அடிப்படையில் நீ ஒவ்வொரு செயலையும் செய்யும் பொழுது என்ன நீ அடைய முடியும் அப்படின்னா, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்து நீ லிபரேட் ஆக முடியும். அதுதான் வந்து கர்மயோகத்தோட பர்பஸ். நம்ம வந்து எந்த ஒரு பலனையுமே எதிர்பார்க்காம நம்ம தொண்டாற்றும் பொழுது நாம திரும்பி வந்து என்ன பண்ண மாட்டோம், பிறப்புல விழமாட்டோம். ஏன் அப்படின்னா, நம்முடைய அந்த நன்மை தீமை இரண்டும் நம்மள பாதிக்காதப்ப நம்ம 0 பேலன்ஸுக்கு போயிடுவோம். 0 பேலன்ஸ், நம்மளுடைய செயலுடைய பலன்கள் 0 பேலன்ஸ் போனாதான் நம்ம வந்து பிறப்புக்கு வரமாட்டோம். இல்லைன்னா நல்லது செஞ்சா அதை அனுபவிக்கிறதுக்கு வருவோம், புண்ணியம்ன்றதுக்கு அனுபவிக்கிறதுக்கு, பாவம் செஞ்சா அதை அனுபவிக்கிறதுக்கு, ரெண்டுக்குமே நாம வந்து இங்க பிறப்புல வந்துதான் ஆகணும். அதனாலதான் கர்மயோகத்துல செயல்படுங்க அப்படின்னு வந்து ரிப்பீட்டடா பகவான் வந்து என்ன சொல்றாரு, சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதை பத்தி இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து
இப்ப நம்ம கர்மயோகம் படிக்கிற வசி அதை வந்து ரெஃபர் பண்ணி இருக்கிறாங்க. இப்போ இதுல என்ன சொல்லியிருக்காங்க, அந்த கர்ம யோகம் எப்படி செய்யறது? முக்கியமா நம்மளுடைய புலன்களை கட்டுப்படுத்தணும். புலன்கள் தான் வந்து என்ன செய்யுது, நம்மளை வந்து இழுத்துக்கிட்டு போகுது. ஒரு கண்ணு ஒண்ணு பார்த்தா அதுக்கு அதையே நம்ம வந்து வாங்கணும், இல்ல அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறது எது? நம்ம மனசு. இப்படி நம்மளுடைய புலன்களை வந்து அலைப்பாய விடக்கூடாது, அதை கட்டுப்படுத்தணும். அதை பத்தி நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம் லெவல் 1லயே. அது வந்து எப்படி, இது காற்றை விட அடக்கலாம், நம்ம மனசை கட்டுப்படுத்த முடியாதுன்னு அர்ஜுனன் சொல்லுவார். அப்படி அந்த புலன்களை வந்து கட்டுப்படுத்தி முழு கட்டுப்பாட்டில் வைத்து உணர்வை வந்து யார் மேல நிறுத்தணும்? பகவான் மேல. எப்படி நிறுத்த முடியும்? பக்தி சேவை, அவர் மேல பக்தி தொண்டாற்றுவதன் மூலமாக நாம வந்து நிலையான நிலை, அதாவது சோபர் மேன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய நிலையான அந்த மனிதனா மாறணும். ஸ்தித பிரஜா அந்த நிலைக்கு ஒவ்வொருவரும் வரணும் அப்படிங்கிறது தான் இந்த 2.61ல சொல்லப்பட்ட கருத்து. அதை தான் நம்ம வந்து இங்க உதாரணமா எடுக்கிறோம். 3.3 படிங்க யாராச்சும். படிக்கட்டுங்களா? படிங்க மாதாஜி. படிங்க படிங்க மேடம். லோகேஸ்மின் த்விவிதா நிஷ்டா புரா ப்ரோக்தா மயா நக ஞானயோகேன சாங்கியானாம் கர்மயோகேன யோகினாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறுகிறார், பாவங்களற்ற அர்ஜுனனே, இரு வகையான மனிதர்கள் தன் உணர்விற்காக முயல்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ சிந்தனைகளாலும் பிறர் பக்தி தொண்டினாலும் தன் உணர்வினை அடைய முயல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து பகவான் என்ன சொல்றாரு? 2 வகையான மனிதர்களை பத்தி சொல்றாரு. 2 வகையான மனிதர்கள் யாரு? ஒருத்தவங்க வந்து தன்னுணர்வு அடையணும். தன்னுணர்வுன்னா நாம யாரு, நம்ம எங்க இருந்து வந்தோம், இறைவன்கிட்ட எப்படி போய் சேரணும், இறைவன்னா யாரு அப்படின்னு அதை பத்தி தத்துவம், அதை ஒட்டி புரிஞ்சுக்கக்கூடிய மனிதர்கள். இன்னொருத்தவங்க யாரு? நேரடியா பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றவங்க. இப்படி 2 விதமான மனிதர்கள் இருக்கிறாங்க. இப்ப இதுல வந்து சாங்கிய தத்துவ சிந்தனை அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அப்படின்னா என்ன சொல்லுங்க யாராச்சும். அதுதான் நம்ம 2வது சாப்டர் படிச்சோம். புத்தி யோகத்தை பத்தி சொல்றது சாங்கிய தத்துவம் மாதாஜி. அப்புறம் பக்தி தொண்டு கடவுளுக்கு நம்ம அர்ப்பணம் பண்றது. அதாவது இப்ப நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, பூ தொடுத்தாலோ இல்லைன்னா வந்து நம்ம எந்த சேவை செஞ்சாலும் அது பக்தி. சோ இந்த 2 விதமான மனிதர்களா அவர் வந்து பிரிக்கிறார். ஒண்ணு பக்தி தொண்டு, கடவுள் மேல பக்தி தொண்டு பண்றவங்க. இன்னொன்னு வந்து புத்தியை உபயோகிக்கும் போது இங்க நம்ம வந்து தவறா புரிஞ்சுக்க கூடாது. புத்தியை உபயோகிக்கும் போது அது வந்து இறைவன் காட்டின வழியில் நம்ம உபயோகிக்கிறது. சோ அதுதான் அந்த 2 வகையான மனிதர்களை பிரிக்கிறாங்க மாதிரி. ஓகே, பக்தி தொண்டு கரெக்டா சொல்லிட்டீங்க. சாங்கிய தத்துவத்துல கொஞ்சம் குழப்பம். அது என்னன்னா, சாங்கிய தத்துவங்கிறது ஏதாவது ஒரு பொருள், எந்த பொருளை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கருத்தை வந்து விலாவாரியா சொல்றது. நம்ம 2nd சாப்டர்ல வந்து ஆத்மாவை பத்தி படிச்சோம் விலாவாரியா. அதுதான் அங்க வந்து சாங்கிய தத்துவம்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து அது எந்த பொருளை வேணாலும் எடுத்துக்கலாம். இதுல வந்து இப்ப முக்கியமா இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இப்ப ஜடம்ங்கிறது நம்மளுடைய பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சம் பத்தியும் நம்மளோட ஆத்மாவுடைய இயற்கையை பத்தியும் தான். அதாவது ஆத்மா எப்படிப்பட்டது, அழிவற்றது அப்படிங்கிற அத 2 விஷயங்களை தான் நம்ம வந்து இங்க வந்து என்ன செய்யுது, சாங்கிய தத்துவம்னு சொல்லப்படுது. அந்த 2 விஷயங்களையும் என்ன செய்வாங்க, அதை பத்தி ஆராய்ச்சி பண்ண போவாங்க. யாரு? தத்துவ ஞானிகள். அத வந்து தத்துவ ஆராய்ச்சியில ஈடுபடுவாங்க. அதை பத்தி சிந்தனையில இருப்பாங்க. அந்த மாதிரி தத்துவ ஆராய்ச்சி பண்ணி பண்ணி பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கு வருவாங்க. அதுதான் ஒரு விதமான பக்தர்கள். இந்த ஜட இயற்கை எப்படி உண்டானுச்சு, இந்த ஆத்மா எப்படி உருவானுச்சு, அது எப்படி வந்து அதோட உண்மை நிலை என்ன, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பகவானை சென்றடையக்கூடிய ஒரு வழி. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு வழி. இன்னொன்னு நேரடியா பகவானை பக்தி தொண்டு செய்யறது. இதுல எது ஈஸி? உங்களுக்கே பார்த்தா புரிஞ்சிடும் சொல்லும் பொழுதே. நேரடியா பண்றது பக்தி தொண்டு தான் நேரடியா பகவானை எளிமையான வழி. அது வந்து ஈஸியா நம்ம ஒரு உருவத்தை வழிபாடு பண்றது ஈஸியான வழி. இந்த தத்துவ ஆராய்ச்சி இருக்குதே, அது வந்து மறைமுகமான வழி. அது வந்து செய்வதற்கு ரொம்ப ரொம்ப கடினமான வழி. ஏன்னா அது பல காலம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கணும். ஆராய்ச்சி பண்ணாலுமே நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுமான்னு தெரியாது. ஏன்னா பகவானை புரிஞ்சுக்கிறது ஒன்றும் அவ்வளவு சின்ன காரியம் இல்லை. அது ரொம்ப ரொம்ப கடினமான வழி. ஏன் அந்த கடினமான வழிக்கு போறாங்க? அது அவங்களுடைய விருப்பம். அதை நம்ம பத்தி பேச வேண்டாம். அது வந்து அந்த மாதிரி ஒரு விதமான பக்தர்கள். அவங்களும் பக்தர்கள் தான், அவங்களும் சாதாரணவங்க இல்ல.
ஆனா அது வந்து எளிய வழி கிடையாது. அதை விட நேரான வழி, நேரடி வழி எது? பக்தி தொண்டு. அதுதான் வந்து என்ன செய்ய முடியும், நம்மளுடைய புலன்களை வந்து ஈஸியா வந்து தூய்மைப்படுத்தும். நம்ம புலன்களை வந்து தூய்மைப்படுத்தினா மட்டும்தான் இறைவன் இருக்கக்கூடிய உலகத்துக்கு போக முடியும். எப்ப நம்ம கிட்ட இந்த களங்கங்கள்லாம் மனசுல இருக்குதோ அப்போ வந்து இறையோட உலகத்துக்கு நம்ம நெருங்கவே முடியாது. அந்த களங்கங்களை போக்குறதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்றோம், பயிற்சி பண்றோம். என்ன பயிற்சி பண்றோம்? பக்தி தொண்டுங்கிற பயிற்சியை நம்ம பண்றோம். அப்ப பக்தி தொண்டுல ஈடுபடும் பொழுது நம்மள்ட்ட இருக்க களங்கங்கள் வந்து உடனே போயிடுமா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். உடனே எல்லாம் போகாது. ஏன்னா எத்தனை எத்தனை காலமா நம்ம வந்து பண்ணி வச்சிருக்கிறோம், ஊறி கிடக்குறோம் அந்த குட்டையில. அப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா நம்மளை விட்டு அது விலகும். நம்மள்ட்ட இருக்க அந்த களங்கங்கள் என்ன செய்யும், கொஞ்சம் கொஞ்சமா விலகும். நம்ம நம்ம பக்தி தொண்டில் ஈடுபடும் போது எதுக்காக இந்த பௌதிக உலகத்துல இதுல எல்லாம் அற்ப பொருள் எல்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து நமக்கு வரும், தானா வரும். அப்படி வரும்பொழுது நாம் வந்து நம்ம வந்து தூய்மை அடைவோம். நம்ம புலன்கள்லாம் தூய்மை அடையும். அப்ப நம்ம இறை உலகத்தை நோக்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம போயிட்டு இருப்போம். அதை பத்தி தான் வந்து நமக்கு பக்தி தொண்டியும் கர்ம யோகத்தை பத்தியும் பகவான் வந்து வலியுறுத்துறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல அதான் சொல்லியிருக்காங்க, சாங்கிய யோகமும் அதான் கர்மா புத்தி யோகமும் மதம் மற்றும் தத்துவத்தை போலவே ஒன்றை ஒன்று சார்ந்தவை. இப்போ மதம் அப்படின்னு ஒண்ணு சொல்றோம். இப்ப வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மதம் வச்சிருக்கிறாங்க. மதம்ங்கிறது இருக்கா இல்லையா நம்ம இந்தியாவுல? இருக்குது மாதாஜி, இருக்கு நிறையவே மாதாஜி. இருக்கு. அது நூற்றுக்கணக்குல இருக்கு மாதாஜி. இருக்கு இல்லையா? அப்ப வந்து அந்த மதமும் தத்துவம்ங்கிறதும் அந்த இருக்கு. அந்த மதத்தோட வெறியில தானே இப்ப சில 26 பேர் கொண்டுட்டானுங்க. வந்துட்டீங்க ஆயிட்ட. அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. இப்ப வந்து மதமும் தத்துவம், அதுல மதத்துக்குன்னு சில சில தத்துவங்கள் இருக்கும். இன்னென்ன மதத்துக்கு இன்னென்ன தத்துவங்கள்னு இருக்கும். இந்து மதம்னா அதுக்கு ஒரு தத்துவம், கிறிஸ்டியனிட்டினா அதுக்கு ஒரு தத்துவம். அவங்கங்க அந்த கொள்கை பிடிப்பு வச்சிருப்பாங்க இல்லையா? அந்த நிலையில ரெண்டும் ஒண்ணே ஒண்ணு சார்ந்தது. எப்படி? மதமும் தத்துவமும் ஒண்ணே ஒண்ணு சார்ந்தது. மதம் இல்லாம தத்துவம் இருக்காது, தத்துவம் இல்லாம மதம் இருக்காது. அது நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு மதம்னு இருந்தா அதுக்கு ஒரு தத்துவங்கள் இருக்கும். அல்ல அப்படி மதம் வந்து தத்துவம் இல்லாத ஒரு மதம் இருக்குன்னு சொன்னா அது வந்து மதவெறி. இப்ப கொன்னாங்கன்னு சொன்னீங்களா, மதவெறி. அவங்கள்ட்ட அந்த தத்துவமே இல்ல அப்படிங்கிறத நம்ம நல்லா பூர்ணமா புரிஞ்சுக்கணும். அவங்களுடைய மாதாஜி, நான் சொல்றது தப்பா நினைக்காதீங்க. இந்த முகமது நபின்னு ஒருத்தர் பேச்சுக்கு நிறைய விஷயத்த சொல்லியிருக்காரு அவங்க முஸ்லிம் மதத்துக்கு. அது ஒண்ணுத்துக்கு உதவாத ஒரு விஷயங்கள். ஆமா மாதாஜி, சொல்லப்பட்டிருக்கு பிரபு. அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. அது உதவாத விஷயங்கள். அவங்க வந்து அத பெருசா தலையில தூக்கி வச்சுக்கிட்டு முரட்டுத்தனமா வந்து ஒரு ஒரு அவங்க அவங்க கண்ட்ரியை நீங்க பாத்தீங்கன்னாக்க அந்த இந்த கிங்டமா இருக்கிற அந்த சில கண்ட்ரியை தவிர மத்த எந்த கண்ட்ரியும் உருப்படல மாதாஜி. நீங்க அந்த பக்கமா சிரியால இருந்து அப்படியே எடுத்துட்டு வாங்க, இவங்க ரூல் பண்ற கண்ட்ரிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்க்ளூடிங் பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்த மியான்மார் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க, அப்புறம் இது ஆப்கானிஸ்தான், ஈராக்கு, ஈரான் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. மற்றதெல்லாம் வந்து எல்லாமே வந்து மகா மோசம். ஏன்னா இவங்களுக்கு ப்ரீச் பண்ண ஒரு ஒரு இவங்க வந்து ஒரு ப்ராஃபட்டா நினைக்கிறாரு வந்து அவருக்கு ஒண்ணுமே தெரியாம ஏதோ வாயில வந்ததெல்லாம் கையில எழுதி சொல்லிட்டு போயிட்டாரு. அதை இவங்க வந்து அப்படியே கண்ணை முடிக்கிட்டு நம்புறாங்களே தவிர இதுல என்ன உண்மை இருக்கா இல்லையாங்கிறத அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதான் பிரச்சனை இங்க. அதுதான் இப்ப வந்து இப்ப நீங்க சொன்ன கருத்து தான் இங்க வந்து பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கு. இது பகவத்கீதை படிச்சுக்கிட்டாங்களே புரிஞ்சிருவாங்க. அததான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை படிக்க மாட்டாங்க மாதாஜி, அதெல்லாம் படிக்க மாட்டாங்க. ஆனா இது எல்லாரும் இன்னைக்கு ஒரு முஸ்லிம் சொல்றாரு, ஒரு பள்ளிய வந்து முகமது நபி சொன்னாராம், ஒரு பள்ளிய வந்து ஒரே அடியில அடிச்சானாக்க சொர்க்கம் போவானாம், 2 அடியில அடிச்சானாக்கா அதுக்கு கீழ் லெவல்ல போவானாம். இதெல்லாம் கேட்கறது நல்லாவா இருக்கு? கொஞ்சம் முட்டாள்தனமா தெரியல உங்களுக்கு? அவர் பேச்சே இப்படிதான் மாதாஜி இருக்கு எல்லா இடத்துலயும். அவர் பேசுறது எல்லாமே உள்ளபடியே முகமது நபி தான் சொன்னாரா இல்ல அவர் சொன்னாருன்னு இவங்களே சொல்லிக்கிறாங்களா? இல்ல மாதாஜி, அவரு அந்த மாதிரி. ஆனா அவர் புக்கெல்லாம் சில பேர் படிச்சவங்க எல்லாம் சொல்றாங்க முட்டாள்தனமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட. அவங்களே எக்ஸ்ட்ராவா எழுதிருப்பாங்க மாதாஜி. அவங்களே எக்ஸ்ட்ராவா எதுனா சொல்லிருப்பாங்க, எழுதிருப்பாங்க அவங்களே. இல்ல இப்போ நம்மளோட இந்துவோட தத்துவமா ஒரு ஜீவராசி கொல்றதே தப்பு, அதை பத்தி பேசுறதே முதல்ல தப்பு, அதை வந்து கொல்றதுன்னு நினைக்கிறது அதை விட தப்பு. அப்படி இருக்கும்போது இதை பத்தி நம்ம பேசுறதே வேஸ்ட்.
அவங்க மதத்துல பள்ளியே ஆகாதுன்னு சொல்றாங்க மாதாஜி. பள்ளினா உங்களுக்கு அது ஆகாது, பூனைதான் அவங்களுக்கு ரொம்ப பிரியமா. நமக்கு பூனை பார்த்துட்டா போகும். இல்ல நம்மளுக்கு ஜீவராசியே இது பண்ணக்கூடாது, ஜீவராசிகளை வந்து கொல்லக்கூடாதுங்கிறத டோட்டலா ஒரு ஜீவராசி எதுவுமே கொல்லக்கூடாது. நம்மளுக்கு நம்ம தத்துவத்துல கிடையாது அது. மாதாஜி நான் சின்ன வயசுல இருக்கிற போது ஓணம் போச்சுனாக்கா அவனுங்க ஓடிடுவானுங்க பாருங்க அடிக்கிறது. ஏன்னா நான் பல்லாவரத்துல இருந்தேன். எங்க வீட்டுல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ள ஒரு இது இருக்கு, தர்கா இருக்கு. அதை சுத்தி அவங்க தான் இருப்பாங்க. அது வந்து ஓணான பிடிக்கிறதுக்கு துரத்தி இவனுங்க வேலை வெட்டி இல்லாம படிக்காம இதை செஞ்சுட்டு இருப்பானுங்க. அப்பயே நாங்கெல்லாம் பார்த்து சிரிப்போம், என்னடா இப்படிலாம் இருக்கீங்களான்னு சொல்லிட்டு. சின்ன வயசுலயே பிரபு அவங்களுக்கு வந்து அந்த இதை சொல்லி கொடுக்கல, வந்து ஒரு உயிர்வதை கூடாது அப்படிங்கறது அந்த ஞானத்தை அவங்களுக்கு கொடுக்காதனால அவங்க அந்த தவறான பாதையில போயிருக்கிறாங்க. அதேதான் பெரிய உயிர் மனித உயிர்களை கொண்ட அளவுக்கு வளர்ந்துருக்கு. அது முரட்டு பக்தி மாதாஜி அவங்களுக்கு, ஃபுல்லாவே முரட்டு பக்தி. அதுதான் அல்ல, அன்னைக்கு ஓணம், இன்னைக்கு மனித உயிர். அதுதான் நல்லா பார்க்கணும் நம்ம. அதனால சின்ன வயசுலயே நம்ம வந்து அகிம்சை குழந்தைங்களுக்கு வந்து நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுக்கணும். அந்த முஸ்லீமு கிறிஸ்டியனு எங்க இருந்து வந்தாங்க? ஆதியில அவங்க எல்லாம் ஹிந்து தான், அவங்க எல்லாம் மதம் மாற்றப்பட்டாங்க. அதுதான் நமக்கு நல்லா தெரியணும். நம்ம வந்து நம்ம இந்து சமுதாயத்துல இந்த நாட்டுல எல்லாரும் ஹிந்துக்கள் தான், அவங்க எல்லாம் மதம் மாற்றப்பட்டவர்கள். தெரியாம மூடத்தனமா போயிட்டாங்க. அதை பத்தி நம்ம பேச வேண்டாம், விட்டுடுங்க. இதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, மதம் இல்லாத தத்துவம் மனயூகம். அதாவது ஒரு மதத்துல ஒரு கருத்துக்கள், இந்த தத்துவம் இருக்குன்னா அதுதான் வந்து உண்மையான மதம். இல்ல அப்படின்னாலே அது கற்பனை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மதமே கற்பனையான மதம். அடுத்தது இறுதி இலக்கு கிருஷ்ணர் மற்றும் பரம சுயத்துடன் தொடர்புடைய சுயத்தை புரிந்து கொள்வது. நம்மளுடைய இலக்கு என்ன? பகவான் கிருஷ்ணரை அடையிறது, அதை புரிஞ்சு கொள்றது. அதுதான் நம்மளுடைய இறுதி இலக்கு. நம்மளுடைய மதத்தோட கொள்கையும் அதுதான் இருக்கணும். தத்துவ யூகம் மறைமுக செயல்முறை ஒருவரை படிப்படியாக கிருஷ்ண உலகத்துக்கு அழைத்து செல்கிறது. இப்ப படிச்சோம் இல்லையா? அதாவது நேரடி, அதாவது நம்மளே மனக்கற்பனை வச்சு பகவான் வந்து விழாவாரியா படிக்கிறாங்கல்ல, பிரபஞ்ச பத்தியும் ஆத்மா பத்தியும் தத்துவ ஞானம் படிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து நேரடியான வழிமுறை இல்ல, மறைமுகமான வழிமுறை. அது வந்து ரொம்ப லேட்டா தான் கிருஷ்ண உணர்வுக்கு கொண்டு செல்லும் ஒருத்தரை அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பக்தி சேவை கிருஷ்ண உணர்வில் உள்ள அனைத்தையும் கிருஷ்ணருடன் நேரடியாக இணைக்கிறது. இது ரொம்ப எளிமையான நேரடியான வழி. அதை தான் நம்ம வந்து செய்யணும். அடுத்தது, கிருஷ்ண உணர்வின் பாதை சிறப்பாக உள்ளது. சாஸ்திரங்களைப் போல புலன்களை தூய்மைப்படுத்துவதை சார்ந்தது அல்ல. இப்ப வந்து அவங்க எல்லாம் என்ன செய்யணும்? சாஸ்திரங்களை படிச்சுட்டு அதன் மூலமா தான் அவங்க வந்து புலன்களை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவாங்க. யாரு? அந்த தத்துவ ஞானிகள். அது வந்து அப்புறம்தான் அவங்களுக்கு வந்து புலன்கள் வந்து தூய்மை அடையும். ஆனா கிருஷ்ண உணர்வு பாதையில அது கிடையாது. நேரடியா நம்ம பக்தி செய்யும் பொழுதே நம்மளுடைய புலன்கள் வந்து தூய்மை அடையுது. ஏன்னா அதுலதான் ஈடுபாடு இருக்கு. நம்ம புலன்கள் எல்லாம் என்ன செய்யுது? கண்ணு இறைவனை பாக்குது, கை அவருக்கு மாலை தொடுக்குது, கால் அவருடைய கோயிலுக்கு போகுது. அப்ப புலன்கள்லாம் நல்ல செயல்ல இருக்கு. அப்ப அது தானமே ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன செய்யுது? தூய்மை அடையுது. அதுதான் கிருஷ்ண உணர்வு பாதை தானே சுத்திகரிக்கும் செயல்முறை. எளிதான மற்றும் உன்னதமான பக்தி சேவையின் நேரடி செயல்முறை. அப்படி திட்டவட்டமா கிளியர் கட்டா வந்து பகவான் வந்து இங்க சொல்லிட்டாங்க, பக்தி சேவை தான் சிறப்பானது அப்படிங்கிறது. இதுல மதம் என்றால் என்ன அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மதம் என்பது ஒரு தனிப்பட்ட கடவுள் அல்லது மற்றொரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட உயிரினம் போன்ற ஒரு கட்டுப்படுத்தும் சக்தியின் நம்பிக்கை மற்றும் வழிபாட்டுடன் பெரும்பாலும் தொடர்புடைய ஒழுங்கமைக்கப்பட்ட நம்பிக்கைகள் வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு கடவுளை வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க, அவங்க மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க, அந்த மாதிரி வழிபாடு பண்றாங்க. அதுவும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்ததுன்னா, அதுவும் ஒரு ஒழுங்குபட்ட விஷயம் இருந்தா ஏற்றுக்கொள்ள வேண்டியதான். இருப்பினும் அனைத்து மதங்களும் ஒரு கடவுள்கள் அல்லது இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் மீதான நம்பிக்கையை மையமாக கொண்டிருக்கவில்லை. அது சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? நமக்கு அப்பாற்பட்ட சக்தி எது? இயற்கைக்கு அப்பாற்பட்ட. நம்மளால வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து நம்மளால வந்து தோற்றுவிக்க முடியுமா? நிச்சயமா நம்மளால முடியாது. இந்த உலகத்துல நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாம், நம்ம வந்து புயல் அடிக்குதுன்னா அந்த புயலை நிறுத்த நம்மளால முடியுமா? அதெல்லாம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட செய்தி. நமக்கு அப்பாற்பட்ட சக்தி. அப்படிப்பட்ட சக்தி இருக்கு அப்படிங்கிறத நம்பிக்கை. அந்த எப்படி நம்புறோம்? ஒரு மதம் மூலமா நமக்கு வந்து அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கு, அதுதான் இறைவன் அப்படின்னு நம்ம வந்து அந்த இறைவனுக்கு ஒரு நாமத்தை கொடுக்குறோம். அந்த நம்பிக்கையை மையமா வச்சில்ல. எது? எல்லா மதங்களும் அந்த மாதிரி நம்பிக்கையில இல்ல. இது எதை செய்யறாங்க? பிரசங்கங்கள், சடங்குகள், பிரார்த்தனை, தியானம்,
புனித இடங்கள், சின்னங்கள், மயக்கங்கள் மற்றும் விருந்துகள் உள்ளிட்ட பல்வேறு நடைமுறைகளை உள்ளடக்கியது. இதைதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மதங்கிற பேர்ல என்ன பண்றாங்க, அவங்க மதத்தை பரப்புற அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டுறது, பிரசங்கம் பண்றது, இன்னென்ன சடங்கு பண்ணுங்கிறது, பிரார்த்தனை பண்ணுங்கிறது, தியானம் பண்ணுங்கிறது, அதுக்கான இடங்களை உருவாக்குறது, கோயில் சின்னங்கள்லாம் உருவாக்குறது, இப்படி மனிதர்களை என்ன செய்யறாங்க, மதிமயக்கம் பண்றாங்க. அது இயற்கை உண்மையான மதம் அது கிடையாது. நமக்கு அப்பாற்பட்ட சக்தியை நம்ம நம்பணும். அதை நாம இல்லாம சும்மா மேலோட்டமா இருக்கக்கூடியது இதெல்லாம் மதமே கிடையாது. அடுத்தது தத்துவம். தத்துவம் என்றால் என்ன? தத்துவத்தை படிப்பவர்கள் வாழ்க்கையின் மிக அடிப்படையான கேள்விகளுக்கு பதில்களை கேட்பதிலும் பதிலளிப்பதிலும் வாதாடுவதிலும் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளனர். தத்துவத்துல ஈடுபடுற தத்துவ ஆராய்ச்சியில இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க, ஒருத்தர் கேள்வி கேட்கறது, அதுக்கு பதில் சொல்றது, வாத விவாதம், பட்டிமன்றம் நடத்துறாங்க இல்லையா, அதுதான். அதெல்லாம் ஈடுபட்டு இருக்காங்களே தவிர பகவானுக்கு எங்க பக்தி தொண்டு செய்யறாங்க? அவங்களுடைய வாழ்நாட்களை இந்த பட்டிமன்றம் நடத்துறதுலயே பாதி பொழுத போய்க்கிடுவாங்க. அதை பார்த்து 4 பேர் கை தட்டி அவங்களுக்கு பொன்னாடை போத்துனாங்கன்னா அதோட அவங்களுக்கு சந்தோஷமாயிடுவாங்க. அவ்வளவுதான் நடக்குது. இப்படிதான் தத்துவ ஆராய்ச்சி பண்றேன், நான் மதத்துல இருக்கிறேன், இந்த மதத்துல இருக்கிறேன் அப்படின்னு பல பேர் என்ன செய்யறாங்க, ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மன்னிக்கணும் மாதாஜி. ராதாகிருஷ்ணன் பிரபு ஒரு நிமிஷம் ராதாகிருஷ்ணன் பிரபு மன்னிக்கணும். மாதாஜி இது 6 மணிக்கு அந்த இந்த கிளாஸ் இருக்கு மாதாஜி. ஓ, வெங்கடேசன் பிரபுவா? ஆமா மாதாஜி. ஓகே, இன்னைக்கு நீங்க தான் போய் சொல்லி கொடுக்கணுமா? இன்னைக்கு சொல்லிருக்காங்க. சரி, நான் அதை பாக்குறேன் மாதாஜி. அது எந்த அளவுக்கு பிரச்சனை இல்ல. நீங்க டெய்லி முடியாதா பிரபு உங்களால மத்த நாள்ல? இல்ல மாதாஜி, அது அந்த வயசுங்கிறேன், அது அந்த நேரம் இதனால மாதாஜி, அதனாலதான். தவிர மத்த நாள்ல உங்களுக்கு முடியாது. ஆமா மாதாஜி. சரி, பரவாயில்ல, நீங்க லீவ் ஆயிட்டீங்க. இந்த யோகா ஸ்லோகா கிளாஸ் சொல்றீங்களா நீங்க? இல்ல, நானும் ஒரு 4 நாளைக்கு அட்டெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். நேற்றுக்கெல்லாம் பார்த்தா சொல்லி கொடுக்கறதுக்கு யாருமே இல்ல, ஒரே கன்ஃபியூஷனா இருந்தது. அப்புறம் நான் அப்படியே கட் பண்ணிட்டேன். முந்தா நேற்றுக்கு அப்படிதான் பேசிக்கிட்டே இருக்கேன். அவங்க ஏதோ சைட்ல நண்பர் 2 பேர் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பிரபு ஒரு நிமிஷம், நீங்க கத்துக்க போற, நீங்க இங்க கிளாஸ்ல இருங்க, நீங்க அப்புறம் கத்துக்கலாம். இப்ப பிரபு சொல்லி கொடுக்க போறவரு, அவர்தான் அங்க போய் சொல்லி கொடுத்தாகணும். அதனால அவர் லீவ் ஆகிட்டோம். அவரு தான் அப்புறமா யூடியூப்ல பாத்துக்கிட்டோம். ஓகே பிரபு? ஒன்னும் பிரச்சனை இல்ல மாதா, நான் இருக்கேன் மாதாஜி, நான் இருக்கேன். நீங்க இருங்க, அது நீங்க அப்புறமா கத்துக்கலாம் மத்த நாள்ல. இல்ல மாதாஜி, எதுக்கு உங்கள்கிட்ட சொல்றேன்னாக்க, யாராவது ஒருத்தர் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ப்ராப்பரா ஒரு குரு இருந்தா நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன் மாதாஜி. அது கிடைக்க மாட்டேங்குது. அன்னைக்கு ஒரு ஜெயஸ்ரீ மாதாஜி இருந்தாங்க, அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் நேத்திக்கு முந்தானத்துக்கும் யாரு இருந்தாங்க, யாருமே சொல்லி கொடுக்கல மாதாஜி. நம்ம மேல இருக்க டீச்சர்ஸ்ட நான் பேசுறோம் பிரபு, அது சம்பந்தமா பேசுறேன். இல்ல மாதாஜி, பத்மாஸ்ரீன்னு ஒரு மாதாஜி எடுக்கிறாங்க. அப்புறம் சுபாஸ்ரீன்னு ஒரு மாதாஜி எடுக்கிறாங்க. அப்புறம் ஒரு 4-5 பேர் எடுக்கிறாங்களே. அதுல ஒரு குளறுபடி ஆயிருக்கு. என்னன்னா, போஸ்ட் இல்லாதனால அவங்களுக்கு அங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியல. ஸ்கிரீன் ஷேர் பண்ணாதனால எல்லாரும் புக்கை பார்த்து படிக்கும் போது நடுவுல இடையில பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு போஸ்ட் அங்க இருக்கணும், யாராவது ஒருத்தர் அட்மினா இருந்து அந்த கிளாஸ். தாரணி மாதாஜி இருக்காங்களே மாதாஜி, தாரணி மாதாஜி தான் போட்டிருக்காங்க. தாரணி மாதாஜி டெய்லி வராங்களா? இல்ல, ஆக்சுவலா தாரணி ஸ்ரீ மாதாஜி தாரணி ஸ்ரீ மாதாஜி ஹோஸ்டா இருப்பாங்க. அவங்களுக்கோட இதான் இவங்க ஜெயஸ்ரீ மாதாஜி, பத்மஸ்ரீ மாதாஜி, சுபாஸ்ரீ மாதாஜி, இப்ப நீங்க வெங்கடேஷ் பிரபுஜி, இப்படி 4 பேர் இருக்காங்க. மணிமேகலை போஸ்டா இருக்கிறாங்க. மணிமேகலை மாதாஜி நேத்தியும் முந்தானாலும் வரல. எனக்கு போன் அடிச்சாங்க, சித்திரலேகா மாதாஜி போன் அடிச்சு, நீங்க வாங்க, எங்களை போஸ்ட் ஆகி எங்களுக்கு யாராவது போஸ்ட் பண்ணி விட்டுட்டு போங்கன்னாங்க. அந்த லிங்கோட ஹோஸ்டுக்கு என்கிட்ட கிடையாது, அதனால என்னால ஹோஸ்ட் ஆக முடியாது மாதாஜி. நீங்க மணிமேகலை மாதாஜி கூப்பிட்டுங்கன்னு நான் சொல்லிட்டேன் போன்லயே. ஏன்னா அங்க கிளாஸ் ஒழுங்கா போகலங்கிறத. இல்ல மாதாஜி உங்க பேரு சொன்னாங்க. அப்ப உங்க பேர் சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, மாதாஜி தொடர்ந்து கிளாஸ் உட்கார முடியாது அவங்களுக்கு, அதனாலதான் நான் அவங்கள ரொம்ப சிரமப்படுத்த விரும்பல. அதனால மல்லிகா மாதாஜி ஆல்ரெடி கிளாஸ் எடுக்கிறாங்க, அவங்க அந்த இதை மட்டும் எடுக்கட்டும். ஏன்னா அவங்களால முடியுமான்னு தெரியல. அதனால லெட் இட் பி தாரணி ஸ்ரீ மாதாஜி, ஐ ரிக்வெஸ்ட் தாரணி மாதாஜி டு டேக் த ஹோஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா உங்க பேர் மாதாஜி, நாம ஒரு நாளைக்கு 12 ஸ்லோகம் கொண்டு வரணும் மாதாஜி.
இப்ப இதுல வந்து 43 ஸ்லோகம் இருக்கு. நம்ம இந்த மாதிரி இன்னைக்கு 4 தான் போயிட்டு இருக்கு. நம்ம கிட்ட ஸ்லோகத்துக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருங்க மாதாச்சி. நம்ம நடுவுல ஏதாவது பேச போனா வேற கதையை பேசிடுறோமா? இந்த மாதிரி இந்த 4 ஸ்லோகம் தான் போயிருக்கு. நம்ம வந்து கடைசியா வச்சுக்கலாம். இந்த பேச்சை வந்து கடைசியா வச்சுக்கலாம். கடைசியா வச்சுக்கோங்க மாதாஜி. அதாவது இப்ப நீங்க சீக்கிரமா முடிக்கணும்னா பாக்கியலட்சுமி மாதாஜி இப்ப ஒரு L2 ஃபாஸ்ட் கோர்ஸ் நடக்குது. ஃபாஸ்ட் கோர்ஸ் வந்து மண்டேல இருந்து ஆரம்பிக்குது. அதுல நீங்க மாதாஜி எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டு மறந்துட போறேன். எனக்கு அந்த என்னோட வாட்ஸ்அப்ல எனக்கு வெயிட் பண்ணுங்க. இந்த கிளாஸ் முடிஞ்சோன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு அறிவிப்பு இருக்கு. நம்மளே ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா போடலாம்னு இருக்கிறேன். நான் இந்த கிளாஸ் முடிச்சிட்டு சொல்றேன். இப்ப நம்ம கிளாஸ் இன்னும் கொஞ்சம் நடத்திடுவோம். மணி 6 ஆயிடுச்சு இல்லையா? இன்னும் கொஞ்சம் ஒரு 5-6 ஸ்லோகம் எடுங்க மாதாஜி. ஒரு நாளைக்கு நம்ம கணக்கு 15ஆவது முடிச்சிடணும். இது நிறைய இதுல 15 முடியாது மாதாஜி. 15 முடிச்சீங்கன்னா ஞாபகம் இருக்காது. 10 போதும் உங்களுக்கு. சரி சரி மாதாஜி, பிரபுஜி, நம்ம வந்து இந்த கிளாஸ் இது எண்ட் பண்ணிட்டு நம்ம பேசுவோம். லைவ் வேற போயிட்டு இருக்கு இல்லையா? நம்ம இதை பத்தி ஆதம் பண்ண வேண்டாம். ஓகே, இது என்ன சொல்லப்பட்டிருக்கு? சாங்கிய யோகாவிற்கும் புத்தி யோகாவிற்கும் உள்ள வேறுபாடு. சாங்கிய யோகம்னா என்ன, புத்தி யோகம்னா என்னன்னு இப்ப நம்ம அதை தான் சொன்னோம். அதாவது இது தத்துவ யூகம், அதாவது ஜட பிரபஞ்சம் ஆத்மா பற்றிய தத்துவத்தை அவங்க ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க. அது மன கற்பனையோட ஆராய்ச்சி பண்றவங்க. அது கூட ஒரு சாஸ்திரங்கள்ல வராது. அதான் பிலாசபிக்கல் ஸ்பெகுலேஷன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா புத்தி யோகா எப்படிப்பட்டது? கிருஷ்ண உணர்வுல செயல்படக்கூடியது. இது வந்து இன்டைரக்ட் பாத், மறைமுக பாதை. இது வந்து டைரக்ட் பாத், நேரடியானது. இது என்ன? டிபெண்டன்ஸ் ஆஃப் பர்சனல் என்டிவர், தனிப்பட்ட முயற்சியை சார்ந்தது. அது வந்து தன்னைத்தானே சார்ந்து அவங்க செய்யறாங்க. அந்த செயல்பாடு வந்து யாரும் அவங்களுக்கு குருவும் கிடையாது, பகவானையும் நம்பல, தன்னுடைய முயற்சியில அவங்க செயல்படுறாங்க. ஆனா இது எப்படிப்பட்டது? டிபெண்டன்ஸ் ஆன் கிருஷ்ணாஸ் மெர்சி, பகவானுடைய கருணை, அந்த கருணையை சார்ந்து அவங்க செய்யப்படுறாங்க. பகவான் பக்தி தொண்டு வந்து நம்ம முழுக்க முழுக்க யாரு வந்து அவர்கிட்ட வந்து அடிபடுகிறோம், சரணாகதி அடைகிறோம். அதனால பகவானையே சார்ந்து இருக்கக்கூடிய செயல்முறை. அதுதான் வந்து 2.61ல நம்ம படிச்சது. இது அன்ஷூர் ஆஃப் சக்சஸ். இதுல வந்து நம்ம வெற்றி அடைவாங்களா அப்படிங்கிறது வந்து நிச்சயமின்மை. இந்த தத்துவ ஆராய்ச்சியில போனாங்கன்னா அவங்க கடைசியா பகவானுக்கு சென்றடைவாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறி நிக்குது. ஆனா இங்க வந்து என்ன? ஷூரிட்டி ஆஃப் சக்சஸ், வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இனிஷியல் பியூரிபிகேஷன் ரிக்வயர்ட் பை பிரெஸ்கிரைப் டியூட்டி. இப்ப வந்து இவங்க வந்து பகவானை சென்றடையணும்னா அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செஞ்சு அவங்க புலன்கள் எல்லாம் தூய்மைப்படுத்தி அதுக்கு பிறகுதான் பகவான்கிட்ட போக முடியும். அந்த நிலையில இவங்க இருக்கிறாங்க. ஆனா என்ஸ் அண்ட் மீன்ஸ் ஆர் தி சேம். பகவானுடைய பக்தி தொண்டுல என்ன அப்படின்னா, கிருஷ்ண கான்சியஸ் இஸ் இட் செல்ஃப் பியூரிஃபைடு ப்ராசஸ். பகவானுக்கு பக்தி செய்யறதே பியூரிபிகேஷன் தான், தூய்மைப்படுத்தும் நிலை தான். அதை நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து இதுக்கும் அதுக்கும் உள்ள வேறுபாடு, சாங்கிய யோகத்திற்கும் புத்தி யோகத்திற்கும் உள்ள வேறுபாடு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். 3 ஒரு கொஞ்சம் அந்த 9 வரையும் முடிச்சிடலாமா? கொஞ்சம் சீக்கிரமா இருப்பீங்களா? முடிச்சிடலாம். ஓகே, 3.9 5 படிங்க. அப்புறம் 3.4 படிக்கல மாதாஜி. இல்ல படிச்சிட்டோமா? பரவாயில்ல, 5 படிங்க. 4 படிக்கிற மாதாஜி. 4 வேண்டாம் மாதாஜி, 5 படிங்க. சரி, ஓகே. நஹி கச்சிஷ்ணனம் அபிசாரு நிஷ்டத்ய கர்ம கிருத் கார்யதேக்யவஷ கர்ம சர்வ பிரகிருதிஷ்ணர் புனை. பௌதிக இயற்கையிடமிருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற்போல் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்களை எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியமல்ல. கரெக்ட். இப்ப வந்து நம்ம உடம்ப வச்சுட்டு ஒரு நிமிஷம் நம்மளால சும்மா உட்காந்துருக்க முடியுமா? நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்க. உடலை வந்து நம்ம வந்து அசைக்காம 4 பூரா உட்கார்ந்துருக்க முடியுமா நம்மளால? முடியாது. நம்ம உடலே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஏதோ ஒரு காரியத்தை பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம கை ஆடும், காலாடும், வாய் பேசும், எல்லாம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அந்த உடலே அந்த மாதிரினா ஆத்மா எப்படிப்பட்டதுன்னா அதுவும் அப்படிதான். அதுவும் என்ன செய்யும்னா இயங்கி கொண்டே இருக்கும். எப்பொழுதும் நம்ம வந்து உடலாவது ராத்திரி தூங்கும் பொழுது அசைவற்று கிடக்கும். தூங்கும் போது நம்ம உடல் வேலை செய்யாது, உள்ளுக்குள்ள இருக்க ஆர்கன்ஸ் தான் வேலை செய்யும். ஆனா ஆத்மா வந்து என்ன செய்யும்னா அப்பவும் வந்து இயங்கிட்டு இருக்கும். அது வந்து
ரெண்டுமே இப்ப ஆத்மா மற்றும் உடல் இரண்டுமே வந்து ஒரு கணம் கூட நம்ம வந்து என்ன செய்யுது, செயலற்று இருக்காது. அப்படிப்பட்ட நிலையில தான் அது இருக்கு. ஆனா இப்ப வந்து நம்ம சுதந்திரமின்றி, இப்ப இதுல போட்டிருக்காங்க இல்லையா, என்ன செய்யிருக்கு இந்த மீனிங்ல, ஒவ்வொருவரும் சுதந்திரமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். ஏன் வந்து நமக்கு அந்த சுதந்திரம் இல்லாம நம்ம செயல்படுறோம் சொல்லுங்க, அது யாராச்சும் சொல்லுங்க. நமக்கு அந்த சுதந்திரம் ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துட்டே இருக்கிறதுனால, அதனால பாவ புண்ணியங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறதுனால, கர்மா எல்லாம் அதிகமா இருக்கிறதுனால சுதந்திரமா எதுவுமே செயல்பட, இது செஞ்சா தப்பா இருக்குமோ, அது செஞ்சா தப்பா இருக்குமோ அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு தான் மாதாஜி. அது இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து. இன்னொருத்தவங்க வேற யாராவது சொல்லுங்க. எப்பவுமே யாரையும் ஒருத்தர் டிபெண்ட் பண்ணி இருக்கிறது மாதாஜி. அந்த டிரான்ஸ்லேஷன் படிச்சீங்கனால புரிஞ்சுக்கலாம். டிரான்ஸ்லேஷன் படிங்க. இதுல இருக்கிறது இல்ல, நம்ம புக்ல இருக்காது. என்கிட்ட புக் இல்ல மாதாஜி. உடல் பெற்ற வாழ்வில் மட்டுமல்ல, ஆத்மாவின் இயல்பே எப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பதாகும். ஆத்மா இல்லாவிடில் ஜட உடல் நகர முடியாது. இல்ல பிரபு, ஆத்மா எப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பது. டிரான்ஸ்லேஷன் டிரான்ஸ்லேஷன் பௌதீக இயற்கையிடமிருந்து பெறப்பட்ட, அது கொஞ்சம் சொல்றீங்களா? அதுதான் பௌதீக இயற்கையிடமிருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற்போல் ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு க்ஷணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியமல்ல. அதுதான் இப்ப வந்து நம்ம குணங்கள் தான் நம்மள வந்து இயற்கையா நம்மளோட சுதந்திரத்தை வந்து கெடுக்குது. நம்ம வந்து தாயோட கருவுல இருக்கும்போது நம்ம ஃப்ரீயா சுதந்திரமா இருந்தோம். மண்ணுல வந்து விழுந்த உடனே நமக்கு என்ன வந்துருது, மறதி வந்துருது, பகவானை பற்றிய மறதி வந்துருது. நம்முடைய பூர்வ ஜென்மம் வந்து மறந்து போகுது. நாம வந்து எப்ப வந்து கண்டிஷன் சோல் ஆகிறோம், கட்டுண்ட உயிர் வாழி ஆகிறோம். யாருக்கு கட்டுப்படுறோம்? 3 குணங்களுக்கு கட்டுப்படுறோம். அந்த 3 குணங்களுமே என்ன செய்யுது, நம்மள சுதந்திரமா செயல்பட வைக்கல. அதுதான் இங்க சொல்லப்பட்ட கருத்து. இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கட்டி போட்டு வச்சிருக்கு. ஒண்ணு சத்துவ குணத்துல வேலை செய்வோம், இல்ல ரஜோ குணத்துல செய்வோம், இல்ல சமோ குணத்துல வேலை செய்யறோம். அதுதான் வந்து நம்மள வந்து ஃப்ரீடம் இல்லாம நம்மள வந்து கட்டி வச்சிருக்குது. நம்ம நினைச்சதெல்லாம் செய்ய மாட்டோம். அந்த குணங்கள் அடிப்படையில நம்ம வேலை செய்யறோம். அதுதான் வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவங்கவுங்களும் இயற்கை ஜட இயற்கையின் குணங்களின்படி ஒவ்வொருத்தரும் வற்புறுத்தப்படுகின்றனர். இப்ப நாயா பிறந்தவங்க என்ன செய்யணும் சொல்லுங்க? பொழைச்சுக்கிட்டே இருக்கணும். அது வந்து அதோடைய அந்த யாரு கொடுத்தது? ஜட இயற்கை தான் அந்த உடலை கொடுத்திருக்கு. ஒரு மனிதன் வந்து தப்பான வழியில போறவன், அவன் என்ன செய்யறான்? அவனும் அந்த சுதந்திரம் இல்லை. அவன் தப்பான வழியில போறதுக்கு அவன் பல ஜென்ம பாவங்களை பண்ணியிருக்கிறான். அதனாலதான் அவனுக்கு அந்த உடலை கெடுத்திருக்கு. அவன் கட்டுண்ட நிலையில தமோ குணத்துல ஈடுபடுறான். இப்படி அந்த நிலையில தான் நம்ம எல்லாமே கட்டுண்டு இருக்கிறோம். அந்த நிலையில நாம இருக்கும் பொழுது நம்மளுடைய அந்த கட்டுண்ட நிலையில இருந்து நாம இந்த 3 குணங்கள்ல இருந்து வெளிவரணும். அப்ப வெளி வந்தாதான் நாம வந்து என்ன செய்ய முடியும்? ஃப்ரீடம் ஆக முடியும். பகவான் ஃப்ரீடம் கொடுத்துதான் நமக்கு அனுப்பி இருக்கிறாரு. ஆனாலும் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? நம்ம குணங்களின் அடிப்படையில் கட்டுண்டு கிடக்குறோம். அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது யார் செய்யறது? மாயாசக்தி. அந்த மாயாசக்தியில இருந்து நம்ம வந்து வெடுபடணும் அப்படின்னா நம்ம பகவானுக்கு பக்தி தொண்டு ஆற்றியே ஆகணும். இப்ப பாகவதத்துல ஒரு அழகான ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? त्यक्त्वा स्वधर्मं शरणाम्बुजं हरेर् भजन्न भक्तो दपतेत् यदि यत्र क्ववाभद्रम् अभूत् अविष्यतिं क्ववात् आप्तो भजतां स्वधर्मदः அப்படின்னு சொல்லியிருக்கு. அது என்ன சொல்லியிருக்கிறாங்க? கிருஷ்ண பக்தியில யார் ஒருத்தவங்க ஈடுபட்டாலும் அவங்க வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட கடமைகள், அவங்கவுங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட சுய தர்மம் இருக்கு இல்லையா, அந்த கடமைகளை கூட அவங்க வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லையா? ஏன் செய்ய வேண்டிய இல்ல? அந்த நிலையில இருந்து அவங்க வீழ்ச்சி அடைவாங்க. சமயத்துல வந்து என்ன செய்வாங்க? கடமையை செய்யறதுனா வீழ்ச்சி அடையக்கூடிய ஆபத்து ஏற்படும். அந்த மாதிரி வீழ்ச்சி அடைஞ்சாலும் அவங்களுடைய அதனால வரக்கூடிய நன்மையோ தீமையோ அவங்களை வந்து பாதிக்காது. அப்படிங்கறதுதான் அந்த ஸ்லோகத்தோட பொருளா சொல்லுது. மொத்தத்துல என்ன சொல்லி இருக்கிறாங்க வந்து, நம்ம சந்நியாசம்னு இப்ப பகவான் இங்க சொல்லியிருக்கிறல்ல, சந்நியாசம்ங்கிறது வந்து ஒரு தூய்மைப்படுத்தும் முறையே தவிர அதுவே பக்தி ஆயிடாது. பக்திங்கிறது பகவான் கிருஷ்ணர் மேல நம்ம செய்யக்கூடிய பக்தி தொண்டு மட்டும்தான். அது இல்லைன்னா அனைத்துமே நம்ம வந்து என்ன செய்யறோம்? தோல்வியில தான் நம்ம முடியும். அப்படிங்கிறது தான் இதோட கருத்து.
இதுவும் அதான் சொல்லியிருக்காங்க. மதம் என்றால் என்ன? உடல் சார்ந்த ஆன்மா எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும். நம்ம ஆத்மா வந்து சுறுசுறுப்பா இருக்குது. சூழ்நிலை உடலையும் நிலையான செயல்பாட்டில் தள்ளுகிறது. நம்மளுடைய உடலும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. மாயா சக்தியால் கட்டளையிடுவதை கத்தோலிக்கத்துல அது டிரான்ஸ்லேஷன் தப்பா வந்திருக்கு. அதாவது நம்ம எப்படி வந்து இதுல ஈடுபடுறோம் அப்படின்னா, நம்ம வேலை செய்யறது எப்படின்னா, ஒண்ணு நம்ம மாயைக்கு தொண்டாற்றணும், இல்லைன்னா பகவானுக்கு தொண்டாற்றணும். இது 2 வழி இருக்கு நமக்கு. நம்ம பௌதிகத்துல ஈடுபட்டோம்னா மாயைக்கு தொண்டாற்றிட்டு இருக்கிறோம். ஆன்மீகத்துல போனோம்னா இறைவனுக்கு தொண்டாற்றணும். இது எது நம்ம சிறந்த வழி அப்படிங்கறத நம்ம கையில தான் வந்து பகவான் வந்து கொடுத்திருக்கிறார் வழியை. நாம வந்து அதுல வந்து சூஸ் பண்ணிக்கணும். 2ல ஏதோ ஒண்ணும் செய்யாம இருக்கலாம்னா நிச்சயமா முடியாது. ஏதோ ஒண்ணுக்கு நம்ம தொண்டாற்றணும். மாயாசக்தி ஆன்மாவை ஜடமுறைகளுடன் பிணைக்கிறது. அது என்ன செய்யுது? மாயாசக்தியை நம்ம இந்த பௌதிகத்துல கட்டுண்டு வைக்குது. அடுத்தது வந்து சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டுள்ள சுத்திகரிப்பு முறைகள் மட்டுமே ஓய்வு. நாம வந்து சாஸ்திரங்களை படிச்சு அதுல சொல்லக்கூடிய ரிச்சுவல்ஸ் படி நாம வந்து கடமையாற்றி யாகம், தானம், தவம் எல்லாம் செஞ்சு நாம அது வழியா நம்மளுடைய புலன்களை சுத்திகரிச்சு தூய்மைப்படுத்தி அதுக்கு பிற்பாடுதான் இறைவன்ட்ட நம்ம போக முடியும். ஆனா கிருஷ்ண உணர்வுங்கிற அந்த பக்தி தொண்டுல எது தேவையில்லை? இந்த தூய்மைப்படுத்தும் முறை தேவையில்லை. ஏன் இல்லை? அதுவே தூய்மையானது. பகவானுக்கு செய்யக்கூடிய செயல்களே தூய்மையானது. அதுக்கு தனியா நம்ம வந்து எந்த விதமான சடங்கு சம்பிரதாயமும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் இதுல சொல்லப்பட்ட கருத்து. இது வந்து ஆன்மா இயற்கையில் செயலில் சாங்கியோகம் நடைமுறைக்கு ஒரு வந்து இயற்கையா வந்து ஒரு உடலும் சரி ஒரு ஆன்மாவும் என்ன செய்யணும்? செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறது. அதுதான் அதோட வேலை. செய்யாம இருக்கவே முடியாது. அப்ப வந்து பகவானுக்கு தொண்டாற்றும் பொழுது அந்த நம்மளுடைய செயல்பாடை செய்யும் பொழுது நம்ம வந்து தவறி விழுந்தாலும் அதனால எந்த விதமான நஷ்டம் கிடையாது. ஒண்ணும் பகவானுக்கு தொண்டாற்றும் அந்த வழியில இல்லையா, நாம இந்த பௌதிகத்துல வந்து மாயைக்கு தொண்டாற்றோம். மாயைக்கு தொண்டாற்றம்னா பௌதிக விஷயங்கள்ல ஈடுபடுறோம். அந்த மாயையோட கட்டுப்பாட்டுல நம்ம இயங்குறோம். அந்த மாதிரி நிலையில நாம என்ன செய்யறோம்? வீழ்ச்சி அடைகிறோம். இப்ப வந்து இதுல வந்து நஷ்டம் தான் வரும். இது நஷ்டம் அடையாது. அதுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டியது. மாயைக்கு தொண்டாற்றணுமா, பக்தியில இறைவனுக்கு தொண்டாற்றணுமா அப்படிங்கிறது நம்மள்ட்ட கொடுக்கப்பட்ட கேள்வி. இது வந்து பொருளியற்கையின் தொடர்பில், அதாவது நம்ம மெட்டீரியல்ல நம்ம வந்து என்ன செய்யறோம்? நம்ம கட்டுண்டு போகும் பொழுது அது நம்மளை வந்து என்ன செய்யுது? 3 அந்த குணங்களில் வந்து நம்மளை ஈடுபடுத்துது. 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணங்கள். அப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்? சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள், சாஸ்திரங்கள்ல எல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதெல்லாம் நம்ம பார்த்து கடமையை நம்ம செஞ்சாகணும். விதிக்கப்பட்ட கடமைகள் ஆன்மாவை உறவுகளிலிருந்து தூய்மைப்படுத்துகிறது. அந்த கடமைகளை செய்யும் பொழுது நம்மளுடைய ஆத்மா வந்து தூய்மை அடையறதுக்கான ஒரு வழி கிடைக்குது. அதுக்கு பிறகு கிருஷ்ண உணர்வுக்கு வழி வைக்கிறது. இல்லை என்றால் தோல்வி. அதை ஃபாலோ பண்ணி கரெக்டா கொண்டு போனோம்னா கிருஷ்ண உணர்வுக்கு போயிடலாம். அந்த நம்ம ஜட இயற்கையில இருந்தா கூட. அல்ல அது செய்ய முடியல நம்ம அப்படின்னா அதுலயும் தோல்வி அடைஞ்சிட்டோம்னா மறுபடியும் பிறப்பிறப்பு வந்துடும் அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான கருத்தா சொல்லப்பட்டிருக்கு. 3.6 படிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. கர்மேந்திரியாணி சம்யம்ய யாஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியார்த்தான் விமூடாத்மா மித்யாசாரச உச்சதே. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலன்களின் பொருட்களில் மனதை அடையாமல் விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். அதுக்கு உதாரணமா இங்க வந்து ஒரு படம் கொடுத்திருக்கிறாங்க. இங்க வந்து ஒரு சன்னியாசி இருக்கிறாரு. அவர் கையில வந்து மாலை போட்டிருக்கிறாரு, கழுத்துல மணி மாலை, இதெல்லாம் ஜப மாலை எல்லாம் போட்டிருக்காரு, கையில கமண்டலாம் இருக்கு. கூடவே என்ன இருக்கு பாருங்க? 2 இருக்கு மாதாஜி. ஒண்ணு வந்து சிகரெட்டு, ஒண்ணு மொபைல் போனு. இது 2ம் ஒரு சன்னியாசிக்கு தேவையா? தேவையில்லை இல்லையா? தேவையில்லை. அப்ப வந்து அந்த சன்னியாசி என்ன பண்றாரு? வேஷம் போடுறாரு. உண்மையான சன்னியாசி கிடையாது. அதாவது புலன்களை கட்டுப்படுத்துறேன், நான் வந்து மனசை கட்டுப்படுத்துறேன்னு ஊருக்கு சொல்லிக்கிட்டு காவி உடை உடுத்திக்கிட்டு, ஆனா உள்ளுக்குள்ள என்ன செய்யறாரு? புலன்கள் மேல அவருடைய விருப்பம். அந்த புலன் எந்த புலன்? ஃபர்ஸ்ட் வந்து கையில இருக்க அந்த சிகரெட், அது வந்து அவருடைய புலனை, சொந்த புலனை அனுபவிக்கிறதுக்கு திருப்திக்காக செய்யறாரு. கையில போன் பேசிக்கிட்டு அவர் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாரு. இத வந்து
அவரு தன்னையும் முட்டாளாக்கிக்கிறாரு. தன்னை முட்டாளாக்குறதும் இல்லாம மக்களையும் சேர்த்து முட்டாளாக்குறாரு. அவங்க வந்து போலி மனிதன், அதுதான் மித்தியாச்சாரான்னு சொல்லலாம், போலி மனிதன் சொல்லலாம், சன்னியாசி சொல்லலாம், அது என்னது ஏமாத்தாரன்னு சொல்லலாம், எப்படி வேணா அவருக்கு பேர் வைக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்களதான் நாம வந்து என்ன செய்யறாங்க, பாதி அப்பாவி மக்கள் வந்து நம்புறாங்க. இதை வந்து பப்ளிக்ல தெரியாம அவங்க வந்து என்ன செய்வாங்க, மறைமுகமா கூட செஞ்சுட்டு வெளி உலகத்துக்கு அவங்க சாமியார் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு என்ன செய்வாங்க, மக்களை தவறான வழி நடத்துவாங்க. அதுல பாதி மக்கள் என்ன செய்யறாங்க, அதாவது அதை புரிஞ்சுக்க கொள்ளக்கூடிய அறிவு இல்லாத மக்கள் வந்து அந்த வழியில பின்பற்றி போய் அதுல வீழ்ச்சி அடைஞ்சு வந்து நிறைய உதாரணம் நமக்கெல்லாம் சொல்லலாம். நம்ம வந்து இப்ப நித்யானந்தான்னு ஒருத்தர் நமக்கு தெரியும் இல்லையா, அவர் வந்து நான் கைலாசத்தை கொண்டு அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி என் கையில தான் இருக்கு அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி நிறைய பேர் போலிச்சாமியார்கள்லாம் இருந்துகிட்டு என்ன செய்யறாங்க, அவங்களும் முட்டாள், அடுத்தவங்களையும் முட்டாள்தனமா ஆக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 7 படிங்க மாதிரி. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. யஸ்தவ்விந்திராணி மானசா நியம்யராபதேஜுன கர்மேந்திரியை கர்மயோகம் அசக்த விசிஷ்யதே. அதே சமயத்தில் செயலாற்றும் புலன்களை மனதால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்மயோகத்தில் செயல்படும் நேர்மையான மனிதன் மிக உயர்ந்தவனாவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதுக்கு ஆப்போசிட் நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா போலி சாமியார், அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு நேர்மையான மனிதன் என்ன செய்வாங்க, தன்னுடைய புலன்களை உண்மையாவே கட்டுப்படுத்துவாங்க, மனசையும் கட்டுப்படுத்தி புலன்களையும் கட்டுப்படுத்தி கர்மயோகத்துல கிருஷ்ண உணர்வோட என்ன செய்வாங்க, மிக உயர்ந்த நிலைக்கு வராங்க. இப்ப நம்மளுடைய பிரபுபாதாவை உதாரணமா வச்சுக்கலாம். அவங்க என்ன செஞ்சாங்க, தன்னுடைய 69வது வயசுல தன்னுடைய குருவோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு வெளிநாட்டுக்கு போனாங்க, நியூயார்க். அங்க போய் என்ன செஞ்சாங்க, கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்புனாங்க. அப்ப போற வழியில கப்பல்ல 2 தடவை அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. ஆனா அதையும் தாண்டி கிருஷ்ணா பாத்துக்குவார் தன்னை அப்படின்னு நம்பிக்கையோட போனாங்க. நிச்சயமா வேற யாரா இருந்தாலும் 69 வயசுல 2 தடவை ஹார்ட் அட்டாக் வந்துன்னா உயிர் பிழைக்கிறது கடினம். அந்த கப்பல்ல இருந்தவங்களே பயந்துருக்கிறாங்க. ஆனா அவர் வந்து ஒரே நம்பிக்கை, பகவான் மேல நம்பிக்கை, அந்த நம்பிக்கை அவரை வந்து பிழைக்க வச்சுது. அதுக்கு பிறகு 12 வருஷம் பல நாடுகளை சுத்தி சுத்தி வந்து கிருஷ்ண பக்திய பரப்புனாரு. இஸ்கான்ங்கிற இந்த நிறுவனத்தை அவர் தான் நிறுவனர், அதான் ஃபவுண்டர் ஆச்சாரியா. அதனாலதான் அவர் படத்தை ஃபர்ஸ்ட் போட்டாங்க. அப்படிப்பட்ட உண்மையான யோகம் அதுதான் வந்து கர்ம யோகி அப்படின்னு, அவங்கதான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து துப்புரவு தொழிலாளியா காட்டுறாங்க. இறைவனுடைய கோயிலை வந்து சுத்தப்படுத்துறாங்க, தெருவை கூட்டுறாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க எந்த போலிச்சாமியாரை விடவே இவங்க என்ன நிலையில இருக்காங்க, நேர்மையான மனிதன், உயர்ந்த நிலையில இருக்கிறாங்க. ஆக்சுவலா இது வந்து இதுல ஒரு கதையும் இருக்குது. இவரு வந்து பிரதாபருத்ரன் அப்படிங்கிற ஒரு ராஜா. அவரு என்ன செய்யறாரு, அந்த பூரி ஜெகநாதர் கோயில வந்து வருஷா வருஷம் அந்த தேர் செய்யும் பொழுது அவருதான் வந்து முதல்ல தங்க தொடப்பம் வச்சு பெருக்குவாராம். இன்னைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அவங்க வம்சத்துல வர்றவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் வந்து எப்படிப்பட்டவன், நேர்மையான மனிதன் அதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் இங்க கொடுத்திருக்கிறாங்க. முதன்மையான சுவார்த்த கதி அல்லது சுயநிலையின் குறிக்கோள் விஷ்ணு. நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய அதாவது ஆத்மாவுடைய சுயமான தர்மம் எது அப்படின்னா, இயற்கை என்ன அப்படின்னா இறைவன் கிருஷ்ணாவை சென்று அடைவதுதான் நம்மளுடைய அல்டிமேட் கோல் அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். வர்ண மற்றும் ஆசிரமத்தின் முழு நிறுவனமும் வடிவமைக்கப்பட்டது இந்த இலக்கை. அதாவது நமக்கு வர்ணாசிரமத்தை எதுக்காக பகவான் வடிவமைச்சு கொடுத்தாரு அப்படின்னா, நாம அந்த இறைவனை சென்றடையறதுக்கு அது வந்து வழிவகை செய்யுது. அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செஞ்சு என்னை வந்து அடையுங்கள் அப்படின்னு பகவான் வந்து நமக்காக அதை கொடுத்திருக்கிறாங்க. கோல் ஆஃப் லைஃப் அதுதான். அடுத்தது ஒவ்வொரு ஆசிரமம் மற்றும் வர்ணத்தின் உறுப்பினர்களும் கிருஷ்ண உணவு சேவை செய்வதன் மூலம் அடையப்படுகிறார்கள். அதான் வந்து இறைவனை சென்றடைகிறார்கள் அவங்க வந்து கிருஷ்ண கான்சியஸ் மூலமாக. பாசாங்குத்தனமான கண்காட்சிகள் இலக்கை அடைவதில் தீங்கு விளைவிக்கும். சும்மா வந்து ஏமாத்துற வேலை செய்யறாங்க இல்லையா, நம்ம வந்து நானும் சாமியாருன்னு வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, அது வந்து என்ன போய் முடியுது, கடைசியில தீமையில தான் போய் முடியுது. ஆரம்பத்துல மக்கள் நம்மளாலும் அப்புறம் கல்ல விட்டு அடிச்சு அடிப்பாங்க அவங்களையே, அதெல்லாம் நடக்கும். அந்த இதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. இது 6-7ஓட டெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒன் ஹூ ரிட்டைன்ஸ் சென்சஸ் பட் மைண்ட் ரிவல்ஸ் இன் அப்ஜெக்ட்ஸ் ரிட்டண்டர். இது என்னது, கிரேட்டஸ்ட் சீட்டர் யாரு, வந்து என்ன செய்யறாங்க,
ஃபர்ஸ்ட் டீப் மெடிடேஷன். ஆரம்பத்துல வந்து என்ன வேணும், வந்து தியானம். அடுத்தது வந்து மைண்ட் டுவெல்ஸ் இன் சென்ஸ் ஆப்ஜெக்ட், புலன்களை கட்டுப்படுத்தணும். அடுத்தது his philosophy has no value, அவர் எந்த வித ஒரு பலனும் கிடையாது. நாலேஜ் ஸ்டோலன் பை இல்லுசரி எனர்ஜி ஆஃப் லார்ட், அது வந்து நம்முடைய எனர்ஜி எல்லாம், அந்த அறிவெல்லாம் வந்து என்ன ஆயிடுது, மாயையில தான் விழுது. அதுதான் வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு, கிரேட்டஸ்ட் சீட்டர்ன்ட்டு. ஆனா வர்ணாசிரமம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபார் சென்ஸ் என்ஜாய்மெண்ட் எண்ணத்துல வந்து பண்றாங்க. பிரம்மச்சாரி, கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சந்நியாசா அப்படின்னு 4 விதமான சமூக ஆசிரமங்களை அவர் அமைச்சு கொடுத்திருக்கிறாரு. ஃபாலோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஆஃப் ஆர்டர்ஸ், அது மூலமா நம்ம என்ன செய்யும், அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யறோம். கிராஜுவல் பியூரிபிகேஷன், அது மூலம் நம்ம என்ன செய்யறோம், மெல்ல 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 பொறுமையா பியூரிபிகேஷன், தூய்மையை அடைகிறோம் அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் மூலமா. இதுல வந்து சின்சியர் பர்சன் அவங்க என்ன செய்வாங்க, கண்ட்ரோல் சென்ஸ், மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. என்கேஜஸ் இன் கர்மயோகா வித்தவுட் அட்டாச்மெண்ட், கிருஷ்ண உணர்வோட அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் அமைஞ்சிருக்கும், எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி. ஃபார் சுப்பீரியர், அவங்க வந்து என்ன செய்வாங்க, கடைசியா இறைவனை வந்து சென்றடைகிறதுக்கான நிலையில தர்றாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 8 படிங்க, 8 9ஓட முடிச்சிடுறேன். நியதம் குரு கர்மத்வம் கர்மஜ்யயோ ஹய கர்மணஹ ஹரிரயாத்ராபிசேத ஹரிரயாத்ராபிசேத ந பிரசித்யேத் அகர்மணஹ. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக, செயலற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலன்று இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ சொல்லிட்டாங்க இல்லையா, செயல் இல்லாம நம்ம ஒரு இடத்துல உட்கார்ந்தோம்னா நம்ம சாப்பிடறதுக்காக நம்ம வேலை செஞ்சாகணும். யாராவது சாப்பாடு கொண்டாந்து கொடுப்பாங்கன்னு நம்ம உட்காந்துருக்க முடியுமா? எப்போதும் எப்போ ஒரு நாள் கொடுப்பாங்க, மற்ற நேரம் நம்ம அட்லீஸ்ட் சமைச்சு சாப்பிடணும்னாவது நம்ம எந்திரிச்சுதான் ஆகணும். நம்ம வந்து பல் வளர்க்கணும்னா கூட நம்ம எந்திரிச்சு ஆகணும். வந்து என்ன செய்யணும், டாய்லெட் போகணுமா, நம்மளுடைய கடமைகளை செய்யணுமா, எல்லாத்துக்கும் நம்ம வந்து எந்திரிச்சு நம்ம வேலையை செஞ்சுதாகணும். செயல் இல்லாம இருக்கவே முடியாது. அதனால ஒவ்வொருத்தருக்கும் விதிக்கப்பட்ட கடமைகள் எதுவோ அதுல நீங்க செயல்படுங்க அப்படின்னு பகவான் சொல்றாரு. பெரிய அரச குலத்துல பிறந்தேன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் இங்க என்ன செய்யறாரு, நான் வந்து செயல்படாம இருக்கிறேன், நான் துறவு பூண்டுறேன், நான் வந்து இந்த போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு வந்து அவர் செய்யறாரு. ஆனா பகவான் அதை விரும்பவில்லை. அவர் என்ன சொல்றாரு, நீ செயல்பட்டு தான் ஆகணும், நீ உன்னுடைய நீ ஒரு சத்திரியன், அதனால நீ போரிட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு அவரு. ஆமா, ஒரு சத்திரியனோட கடமை போர் புரியணும், அததான் வந்து இங்க வலியுறுத்திட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி செய்யும் பொழுது அது என்ன செய்யும், நீ வந்து பேரளவுக்கு இல்லாம உன்னுடைய கடமையை செய்யறதுனாலயே பகவானை திருப்திப்படுத்துறது மூலமா நீ என்ன செய்யலாம், இறைவனை வந்து சென்றடைய முடியும். அதை நீ செய்யி. தன்னுடைய உடலை பாதுகாக்கிறதுக்கு எப்படி செயலற்று சாதாரண மக்கள் இருக்க முடியாதோ, ஒரு அர்ஜுனனாகிய ஒரு சத்திரியனும் அவன் போர் செய்யாம இருக்க முடியாது அப்படிங்கிறத இங்க வலியுறுத்துறாரு. அதுதான் இங்க சொல்றேன். அர்ஜுனன் ஒரு பாசாங்குக்காரனாக மாறுவதை கிருஷ்ணர் விரும்பவில்லை. சும்மா ஏமாத்துக்காரனா, இப்ப போலிச்சாமியார் மாதிரி மாறுறத அவர் விரும்பல. அதனால மதிப்பு கிடைக்கும் ஆரம்பத்துல, ஆனா பின்னாடி தூத்துவாங்க. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதில் இறைவன் முக்கியத்துவம் கொடுக்கிறார். அவருக்கு என்ன கடமையோ அதை வந்து அவங்க செய்யணும் அப்படிங்கிறாரு. ஒரு கிரகஸ்தனாகவும் சத்திரியனாகவும், அதாவது அவர் என்ன பண்றாரு, திருமணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரு ஒரு கிரகஸ்த நிலையிலயும் இருக்கிறாரு, ஒரு சத்திரியனாவும் இருக்காரு, 2 நிலையில இருக்கிறாரு. அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறதுனால அர்ஜுனன் என்ன செய்யணும், உன்னுடைய கடமையை நீ செய்யே அப்படிங்கிறாரு. அத்தகைய செயல்பாடு படிப்படியாக அவரது இதயத்தை தூய்மைப்படுத்தி அவரை ஜட மாசுக்களிலிருந்து விடுவிக்கும். அந்த கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து பியூரிபிகேஷன் அடைவாரு. இறைவனோ அல்லது எந்த மதவேதங்களோ ஒருபோதும் அங்கீகரிக்காத செயல்களை துரத்தல் என்று அழைக்கப்படுகிறது. பகவான் வாயால வரணும், இது வந்து ஒத்துக்கொள்ளக்கூடாத விஷயம், இது இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கணும், அல்லது சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கணும். அப்பதான் அந்த விஷயங்களை நம்ம நிறுத்தணுமே தவிர, அவங்க வாயாலே பகவான்கிட்ட இருந்தோ சாஸ்திரங்களோ சொல்லப்படாத ஒரு விஷயத்த நாம வந்து துறக்கவே கூடாது அந்த செயலை அப்படிங்கிறது முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு. இங்க துறக்க சொல்லல, அவர் வந்து செயல்படுன்னு தான் சொல்றாரு. ஒருவரின் உடலையும் ஆன்மாவையும் பராமரிக்க சில வேலைகளை செய்ய வேண்டும். பொருள் சார்ந்த நாட்டங்கள் சுத்திகரிக்கப்பட வேண்டும். ஜட இயற்கையின் மீது ஆதிக்கம் செலுத்துவது என்பது பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை செய்வதன் மூலம்
அழிக்கப்பட வேண்டிய ஒரு தூய்மையற்ற தன்மையாகும். நாம எல்லாம் என்ன அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஜட இயற்கை மேல நம்மளுடைய அதுக்கு எஜமானரா ஆகணும்னு நம்ம பாக்குறோம். அந்த வந்து நம்ம நிலத்தை தோன்றோம், மலையை உடைக்கிறோம், என்னென்னமோ செய்யறோம். எல்லாத்தையும் அந்த இயற்கை இருக்கிற இயற்கை பூரா அழிக்கிறோம். மணல் தண்ணி எல்லாம் ஆத்துல இருக்க மணல் பூரா அள்ளிடுறோம். இப்ப இந்த மாதிரி செய்யறது எல்லாமே என்னது? தூய்மையற்ற தன்மை. நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் இதெல்லாம் செய்ய சொல்லி பகவான் ஒரு காலத்திலயும் சொல்லல. அததான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அவ்வாறு செய்யாமல் வேலையை துறந்து மற்றவர்களின் இழப்பில் வாழ்வது ஒருவருக்கு தெய்வீகத்தை வழங்க முடியாது. அவங்களுடைய செயலை செய்யாம நாம வந்து மற்றவங்களை நம்பி வாழ்ந்தோம்னா அது நாம தெய்வ நிலைக்கு உயர முடியாது, இறைவனோட உலகத்துக்கு சென்றடைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. 8 இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க? prescribed டியூட்டிஸ் என்னன்னா அவங்களுக்கு ஒருத்தவங்க வந்து ஃபால் டவுன் சின்ஸ் ஆக்டிவிட்டி இஸ் given up before purifying heart. இது வந்து கிராஜுவலி பியூரிஃபிகேஷன் ஆஃப் ஹார்ட். இங்க வந்து துறவு. இது வந்து மெதுவாதான் வந்து என்ன செய்ய முடியும்? தூய்மை அடைய முடியும். இங்க வந்து என்ன செய்யுது? உடனே தூய்மை அடையுது நம்ம இறைவனுக்கு வந்து வேலை செய்யும் பொழுது. இது கிரகஸ்த நிலையில அர்ஜுனன் வந்து ஒரு கிரகஸ்தன் மற்றும் சத்திரியன். என்கேஜ் ஹிம்செல்ஃப் இன் வார், நாட் ரினவுன்சிங் அண்ட் கோயிங் டு ஃபாரஸ்ட். நீ வந்து போர் தான் செய்யணுமே தவிர நீ காட்டுக்கு போகக்கூடாது, அது உனக்கு சரி கிடையாது அப்படின்னு பகவான் உறுத்துறாங்க. பொருள்சார் நாட்டங்களை தூய்மைப்படுத்தாமல் வினோதமான முறையில் வேலையை விட்டுவிடக்கூடாது. அதாவது நம்ம வந்து துறக்கணும், துறவி ஆகணும்னு ஒருத்தவங்க உள்ளபடியே விரும்புனாங்கன்னா முக்கியமா அவங்க என்ன செய்யணும்? இந்த பௌதீக உலகத்துல இருக்கக்கூடிய பற்றை ஃபர்ஸ்ட் அவங்க அறுக்கணும். பற்றை இருக்காம நான் போய் துறவியா வரேன், சந்நியாசம் போறேன் அப்படின்னு சொன்னா அது வந்து நிச்சயமா அது வந்து நல்ல விதமா முடிவடையாது. இப்ப நம்ம பார்த்த துறவிகள்லாம் பாத்தீங்கன்னா உள்ள அங்க போனீங்கன்னா அங்க சந்நியாசம்னு சொல்லிட்டு அவங்க வந்து சுகபோக வாழ்க்கை வாழ்வாங்க. அப்ப வந்து அவங்க ஆசை வச்சிருக்கிறாங்க. அந்த சுகபோக வாழ்க்கை வாழக்கூடியவங்க எப்படி சன்னியாசியா இருக்க முடியும்? அது நிச்சயமா ஒரு காலத்திலயும் இருக்க முடியாது. அதனாலதான் பகவான் வந்து சந்நியாசத்தை அவாய்ட் பண்றாரு. அந்த மாதிரி போகணுங்க அப்படின்னு ஆசைப்பட்டா எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும். எந்த விதமான பொருள் மேலையும். இப்ப நேற்று 2 நாளைக்கு முன்னாடி நம்ம சங்கராச்சாரிய மடத்துல ஒரு புதிய இதை பட்டம் சுட்டினாங்க சங்கராச்சாரியர். 20 வயசு தான், 20 சின்ன வயசு, 20 வயசு தான். அப்ப வந்து அவர் என்னென்னலாம் திறந்தாரு? அவர் போட்டிருக்க அந்த ஆபரணங்கள், அவருடைய முடியில இருந்து, அவருடைய பூணூல்ல இருந்து எல்லாத்தையும் திறந்தாரு. பாத்தீங்களா? அத்தனையும் திறக்கணும். ஒரு சந்நியாசம்னா அனைத்தையும் திறக்கணும், பெற்றவர்களையும் திறக்கணும், அதோட உறவுகள் அனைத்தையும். ஆமா, உறவுகள் எல்லாம் திறந்துட்டாரு, தாய் தந்தையெல்லாம் திறக்கிறாரு. அந்த மாதிரி நிலையில போனாதான் ஒரு சன்னியாசியா போக முடியும். அதை விட்டுட்டு உள்ளுக்குள்ள ஆசையை வச்சுட்டு போய் அங்க சுகபோகமா நல்லா மெத்தையில படுத்துக்கிட்டு மது மங்கை மாதுன்னு உள்ளுக்குள்ள அவங்க தப்பான வழியில ஈடுபட்டாங்கன்னா அது வந்து தவறானது, இறைவனை சென்றடையக்கூடிய வழி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. யஜ்ஞம் என்பது பகவான் விஷ்ணுவுக்கான நிகழ்ச்சிகள். யஜ்ஞேஸ்வரர் ஒரு பேரே. அனைத்தும் பகவான் விஷ்ணுவின் திருப்திக்காகவே. யஜ்ஞோ வை விஷ்ணு அப்படின்னு வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பகவானுக்கு திருப்திக்காக தான் நம்ம வந்து யாகமே செய்யணும். யஜ்ஞங்களை செய்வதும் பகவான் விஷ்ணுவை செய்வதும் நேரடியாக ஒரே நேக்கல். நம்ம இப்ப யாகம் செய்யறதும் பகவான விஷ்ணுவை வழிபடுறதும் ரெண்டுக்கும் வித்தியாசம் கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான். நம்ம அந்த நினைவோட செய்யும் பொழுது இரண்டும் கிருஷ்ண உணவில் செயல்படுகின்றன. வர்ணாசிரம ஸ்தாபனமும் பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. வர்ணாசிரமத்தை பகவான் உருவாக்குனார் எதுக்காக? பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வர்ணாசிரம சாரவத புருஷேன பராகுமான், இது வந்து ஏதோ விஷ்ணு புராணத்துல வந்திருக்க ஒரு வாக்கியத்தை கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஜட உலகில் செய்யப்படும் புலன் திருப்திப்படுத்தும் செயல்கள் அடிமைத்தனத்திற்கு காரணமாகும். நம்மளுடைய புலனுக்காக நம்ம திருப்திப்படுத்துறதுக்காக செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் என்ன செய்யும்? நாமள கட்டுண்ட வாழ்வில் ஈடுபடுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நல்ல மற்றும் தீய விளைவுகள் அவற்றின் எதிர்வினைகளை கொண்டுள்ளன, செய்பவரை பிணைக்கின்றன. அதோட பலாபலன்கள் என்ன செய்யுது? நம்மள கண்டிஷன்ஸோலா மாத்துது. கிருஷ்ண உணவில் பணிபுரிவது ஒருவரை படிப்படியாக விடுவித்து கடவுளின் ராஜ்யத்திற்கு உணர்த்துகிறது. அதனால என்ன சொல்றாங்க? நீ வந்து பகவானுக்கு பக்தி சேவை செய்யி, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. கிருஷ்ண பக்தரின் நிபுணத்தின் வழிகாட்டுதலின் கீழ் நேரடியாக மிகவும் விரும்பத்தக்க இறைவனின் கீழ் விடாமுயற்சியும் செய்யப்பட்டது.
ஒரு குருவோட துணையோடையோ இல்ல பகவானுடைய நேரடி துணையோடையோ அர்ஜுனனுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. அர்ஜுனன் அத்தகைய வாய்ப்பை பெற்ற அர்ஜுனன் மிகவும் அதிர்ஷ்டசாலி. நேரடியா பகவான்கிட்ட இருந்து அவர் வந்து என்ன செய்யறாரு, அட்வைஸ் எல்லாம் அவர் கேட்டுக்கிறாரு. அப்படி பகவான் மூலமாகவோ நமக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடையாது. ஒரு ஆச்சாரியன் மூலமாகவோ நாம வந்து என்ன செய்யணும், விடாமுயற்சி அந்த நிறைவா வந்து பகவானுக்கு அந்த தொண்டாற்றணும்னா நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு என்னது, அவர் அந்த கோலோக வைகுண்டம் வந்து நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கான டிக்கெட் ரெடி ஆயிடும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. 9 படிங்க மாதாஜி, இதோட முடிச்சுக்கலாம். யஜ்ஞாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சர. விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதீக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதுதான் சொல்லியிருக்காங்க, யாகம் வளர்த்தாலும் யஜ்ஞம் வளர்த்தாலும் அதை அனுபவிக்கக்கூடியவர் யாரு, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். அவரு தான் சுப்ரீம் என்ஜாயர். அதனால நாம எதை செஞ்சாலும் அந்த யஜ்ஞேஸ்வரரை நினைச்சு அவருக்கு அர்ப்பணிச்சு நம்ம ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம செய்யும் பொழுது நாம என்ன செய்ய முடியும், இந்த பௌதிக பந்தத்துல இருந்து நம்ம விடுதலை அடைய முடியும். அவரை திருப்திப்படுத்தணும், அதுதான் முக்கியம். அதுதான் வந்து நான் வந்து நம்ம சரணாகதியில ஃபர்ஸ்ட் வாக்கியம் வரும். அவருக்கு வந்து கடவுளுக்கு ஃபேவரானது எதுவுமே நம்ம வந்து செய்யணும். அது என்ன வரிங்கிறத சட்டுன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. அந்த பகவானுக்கு ஃபேவரா செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் என்ன செய்யும், நம்மளை வந்து கர்ம பந்தத்துல இருந்து விடுதலை பண்ணும். அது வந்து நம்ம பகவான்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை வந்து அழைச்சிக்கிட்டு போகணும். அந்த மாதிரி பக்தி தொண்டு ஒன்றிதான் இறைவனுடைய திருநாட்டுக்கு நம்மளை கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் இதுல சொல்லப்பட்ட கருத்து. அதுதான் இங்கேயும் சொல்லி இருக்கிறாங்க. இது வந்து 10ல இருந்து 16 அடுத்த பாட்டை வருது. நம்ம இதோட நம்ம இன்னைக்கு முடிச்சுக்கலாம். உங்களுக்கு யாருக்காச்சும் இதுல டவுட்ஸ் இருக்குதா இந்த இன்னைக்கு நடத்துனதுல? ஹரே கிருஷ்ணா. நிறைய கவர் பண்ணிருக்கீங்க மாதாஜி. நீங்க கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 1.25 மணி நேரம் போயிருக்கு. ஓகே 9 ஸ்லோகம் தான் போயிருக்கானா? அது பரவாயில்ல, அது பரவாயில்ல. நீங்க 5 ஸ்லோகம் கூட நடத்துங்க. டீடைல்டா போறதுதான் எங்களுக்கு வேணும். ஓகே சரி, புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரிதான், சந்தோஷம். அந்த கிளாஸ் முடிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய என் மூளைக்குள்ள எக்கச்சக்கமா போச்சுனாக்கா ஞாபகம் வர மாட்டேங்குது. படிக்கணும். நீங்க அடுத்த வாரம் என்ன கேள்வி கேட்டீங்கன்னாக்கா எனக்கு பதில் தெரிய மாட்டேங்குது. பிரபு, நீங்க நீங்க என்ன செய்யணும், வீட்டுல அந்த படிக்கணும். இதோ முடிச்சிட்டு பேசுறேன். வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். ராமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், தேங்க்யூ சோ மச். இவ்வளவு அழிய பொறுமையா உட்கார்ந்துருந்தீங்க. ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி. தேங்க்ஸ் மாதாஜி.